Right. Good morning, ladies and gentlemen. Vanakkam, Ayubowan. Welcome to the meeting first. Indian meeting ரெண்டு லாங்குவேஜ்லயும் நடக்கும் தமிழ் and සිංහල. අද දින අපි භාෂා දෙකම පාවිච්චි කරනවා දෙමළ සහ සිංහල. සියලුම දෙනාගේ මයික් එක අපි මියුට් කරලා තියෙන්නේ. ඔයාලට ප්‍රශ්න මොකුත් තිබුණොත් අන්මියුට් කරලා කතා කරන්න පුළුවන්. உங்களோட மைக் எல்லாமே மியூட் பண்ணி தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் அல்லது ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னு சொன்னா யூ கேன் அன்மியூட் பண்ணிட்டு நீங்க உங்களோட கதைக்கலாம். நான் கதைக்கிறது கேக்குதா? ஆம் சார். ஓகே, தேங்க்யூ. ரைட். ஸோ ஒன்ஸ் அகெயின் வெல்கம். ஸோ இப்போ இந்த மீட்டிங் பேசிக்கா நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், இந்த முறை அனுவல் ட்ரான்ஸ்ஃபர் ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் இயர் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் ஆன்லைன்ல கால் பண்ணி ஹார்ட் காப்பீஸும் நீங்க சைன் பண்ணி அனுப்பணும். ஆனா இந்த முறை அப்படி இல்லை. இந்த முறை தனியா பேப்பர் மூவ்மெண்ட் இல்லாம டைரக்டா ஆன்லைனுக்கு கூடாக மட்டுமே நாங்க அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அதுக்கு ரெண்டு போர்ட்டல் டெவலப் பண்ணப்பட்டிருந்தது. ஒன்று அப்ளிகண்ட், அதாவது டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்றால் தன்னோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்றதுக்கு ஒரு போர்ட்டலும், அதே நேரம் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து தங்களோட ஆஃபீஸால சப்மிட் பண்ணப்படுற அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி அதை எங்களுக்கு, அதாவது பிபிஐக்கு ஃபார்வர்ட் பண்றதுக்குரிய போர்ட்டல் ஒன்றும் டெவலப் பண்ணி இருந்தாங்க. அது தொடர்பான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் ஏற்கனவே உங்களுக்கு சர்க்குலர் மூலமாக நாங்கள் சர்க்குலேட் பண்ணியிருக்கிறோம். வெப்சைட்லயும் இருக்குது. அதே நேரம் யூஸ் பண்றதுக்குரிய இந்த ரெண்டு போர்ட்டலையும் எப்படி நீங்க அக்சஸ் பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது, எதை நீங்க வெரிஃபை பண்ணி கொள்ளணும்ன்ற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனாகவே எங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதே நேரம் டெமோன்ஸ்ட்ரேஷன் வீடியோஸும் வந்து நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம் உங்களோட ஈஸி ரெஃபரன்ஸுக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து அப்ளிகண்ட் அப்ளிகேஷனை ஆன்லைன்ல சப்மிட் பண்ண பிறகு டிபார்ட்மெண்ட் அதை வெரிஃபை பண்ணி எங்களுக்கு சப்மிட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு டெட்லைன் தெரியும், ஜூலை 31 முதல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் ரிசீவ் பண்ணணும். ஏன்னா ஜூலை 31 4:30 பிறகு வந்து இந்த போர்ட்டல் வந்து இன்ஆக்டிவ் ஆயிரும். போர்ட்டலை வந்து நாங்கள் இன்ஆக்டிவ் ஆக்கிடுவோம். அதுக்கு பிறகு டிபார்ட்மெண்டால சப்மிட் பண்ற எந்த ஒரு அப்ளிகேஷனும் எங்களை ரீச் பண்ணாது. ஸோ அதால என்ஷூர் பண்ணிக்கொள்ளுங்க, 31ஆம் தேதி பின்னேரம் 4:30 முதல் உங்களோட அப்ளிகேஷன், உங்களோட ஆஃபீஸுக்கு கிடைக்கிற ஆன்லைன்ல கிடைக்கிற அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே எங்களுக்கு செக் பண்ணி டிஜிட்டல் சிக்னேச்சரோட ஃபார்வர்ட் பண்றதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டை செய்யறதுக்கு. දැන් මේ අවුරුදු අපි තනිකරම ට්‍රාන්ස්ෆර් ඇප්ලිකේෂන් ඔක්කොම කැඳවන්නේ ඔන්ලයින් මාර්ගයෙන් විතරයි. මීට ඉස්සර අවුරුදු වල බැලුවොත් ඔන්ලයින් එකේ ඇප්ලිකේෂන් දාන්න ඕන. ඊට පස්සේ ඒක print out අරගෙන ආයතන ප්‍රධානිය අස්සම් කරලා hard copy එක අපිට යවන්න ඕනේ කියලා අපි උපදෙස් ලබා දීලා තිබුණා. එසේ වෙතත් මේ අවුරුදු අපි paperless office එකට යමු කියලා. විශේෂයෙන්ම මේ ට්‍රාන්ස්ෆර් සම්බන්ධයෙන් රජයේ ප්‍රතිපත්තිය අනුව තනිකරම ඔන්ලයින් එකේ විතරක් අපි ඇප්ලිකේෂන් කෝල් කරලා තියෙනවා. මේකට පෝර්ටල් දෙකක් අපි ලෑස්ති කරලා තියෙනවා. එකක් ඇප්ලිකන්, ඒ කියන්නේ අයදුම් කරන එක්කෙනාගේ පෝර්ටල් විදියට එකක් තියෙනවා. එයාගේ IC නම්බර් එක පාවිච්චි කරලා ලොගින් වෙන්න පුළුවන් ඒකට. එතකොට ආයතන ඒක සෙලක්ට් කරලා කෙලින්ම එයාගේ ඇප්ලිකේෂන් එක සබ්මිට් කරන්න පුළුවන්. ඒක ඉන්ඩිවිජුවලි apply කරන සියලුම නිලධාරී, annual transfer එකට eligible සියලුම නිලධාරී through that channel apply කරන්න වෙනවා. ඊට අමතරව ආයතන ප්‍රධානියා එයාට එන applications ඔක්කොම check කරලා නිවැරදි තොරතුරුත් එක්ක අපිට forward කරන්න තව portal එකක් අපි ලෑස්ති කරලා තිබුණා. ඒ portal දෙකම සම්බන්ධව සහ මේ online application කැඳවීම, ඒකට කොයි වගේ දේවල් ඒ කියන්නේ සලකා බලන්න ඕනේ, ඒ වගේ විස්තර සියලුම දේවල් අතුල් කරලා අපි මේ අවුරුද්දට අදාළ මේ ට්‍රාන්ස්ෆර් සර්කුලර් එකක් පබ්ලිෂ් කරලා තියෙනවා. ඒ සර්කුලර් එකේ විස්තර සියලුම දේවල් අපි අතුල් කරලා තියෙනවා. භාෂා දෙකකින් මේක තියෙනවා. අපේ වෙබ්සයිට් එකේ ඒක ඔයාලා බලා ගන්න පුළුවන්. ඊට අමතරව අදාළ වෙබ්සයිට් කොහමද පාවිච්චි කරන්නේ, ඒ කියන්නේ ඇප්ලිකන්ට් පාවිච්චි කරන පෝර්ටල් සහ ආයතන ප්‍රධානියා පාවිච්චි කරන පෝර්ටල්, මේ දෙකේම
කොහොමද ඒකට ඇක්සස් වෙන්නේ, කොහොමද අදාළ තොරතුරු චෙක් කරගන්නේ, කොයි වගේ දේවල්ද බලන්න ඕනේ කියන සියලුම විස්තර ඇනක්ෂර් විදියට අපි සර්කුලර් එකට තව ඇනක්ෂර් විදියටත් අපි පබ්ලිෂ් කරලා තියෙනවා. ඒකත් අපේ වෙබ්සයිට් එකේ තියෙනවා. ඊට අමතරව කොහොමද මේ පෝටල් එකට ලොගින් වෙලා ඒකට අදාළ තොරතුරු ඇතුළත් කරන්නේ කියන සම්බන්ධයෙන් ඩෙමොන්ස්ට්‍රේෂන් වීඩියෝ එකත් අපි ලෑස්ති කරලා ඒකත් අප්ලෝඩ් කරලා තියෙනවා. ඒකත් ඔයාලට බලා ගන්න පුළුවන් ගැටලු මොකුත් ආවොත්. ඊට අමතරව අවශ්‍ය වෙන අවස්ථාවේදී අපිත් එක්ක සම්බන්ධ වෙන්න පුළුවන්. ඒකටත් අපි සර්කියුලර් එකේම නම්බර එකක් දීලා තියෙනවා. ඊට අමතරව දැන් අපි මෙතන ඉන්න නිලධාරිගේ පර්සනල් නම්බර එකත් ඔයාලට දෙනවා අපි. ඒ මගින්මත් ඔයාලට ගැටලු මොකුත් තිබුණොත් කතා කරලා නිරවුල් කරගන්න පුළුවන්. දැන් එතන විශේෂයෙන්ම ආයතන ප්‍රධානියා ලොගින් වෙන්න ඕන සයිඩ් එකට අදාළ යූසර් නේම් පාස්වර්ඩ් තනිතනියම හැම ආයතනයකටම. ඒ කියන්නේ එතන ඉන්ස්ටිටියුෂන් 123ක් ආයතන 123ට අපි තනිතනියම ලිඛිතව යූසර් නේම් පාස්වර්ඩ් ලබා දීලා තියෙනවා. අදාළ යූසර් නේම් පාස්වර්ඩ් එක පාවිච්චි කරලා තමයි ඔයාලා ඩිපාර්ට්මන්ටල් පෝටල් එකට ලොගින් වෙන්න පුළුවන්. එතකොට ආයතන ප්‍රධානියා නැත්නම් පරිපාලන නිලධාරී නැත්නම් සීනියර් ස්ටාෆ් ග්‍රේඩ් ඔෆිසර් චුට්ටක් ඒක ඒ පාස්වර්ඩ් යූසර් නේම් එක ප්‍රොටෙක්ට් කරගන්න එළිය නැත්නම් ඕන නැති පිරිසකට ඒක හම්බ වෙන්නේ නැතුව බලා ගන්න පරීක්ෂා කරගන්න ඔයාලා. තව එක්කෙනෙක්ට ඇක්සස් දෙනවා නම් ඔයාලගේ පර්මිෂන් එක්ක තමයි තව සබ්ජෙක්ට් ලාක් වුණොත් තව වෙන කවුරු හරි මේ වෙබ්සයිට් එකට ඇක්සස් වෙන්න ඕනේ. එහෙම නැත්නම් එතන වැරදීමක් වුණොත් අදාළ පුද්ගලයා කවුද ලොගින් වෙන්නේ කියන එක මෙතන ලොග් එකකින් අපිට බලා ගන්න පුළුවන්. ඒ නිසා වැරදි තොරතුරු ඒ වගේ ඇතුළත් වුණොත් එතනින් ප්‍රශ්න ඇති වෙන්න පුළුවන්. ඒ නිසා පරීක්ෂා කරගන්න යූසර් නේම් පාස්වර්ඩ් එක. දැන් අපි අද මේ කටයුතු දෙකම ඒ කියන්නේ කොහොමද ආයතන ප්‍රධානියා ලොගින් වෙන්න ඕනේ, එතන එයාලට හම්බ වෙලා තියෙන ඇප්ලිකේෂන් එක කොහොමද චෙක් කරන්න ඕනේ, චෙක් කරලා අපිට කොහොමද ඒක ලබා දෙන්න ඕනේ සම්බන්ධව අපි ඩෙමොන්ස්ට්‍රේෂන් එකම මෙතන පොඩි සෙෂන් එකක් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. இன்றைக்கு நாங்கள் உண்மையில பார்க்க போறது ஏற்கனவே சொன்ன மாதிரி திணைக்களங்களுக்குரிய போர்ட்டலுக்குள்ள நீங்க எப்படி என்டர் பண்ணணும், அதுக்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டு ஏற்கனவே நாங்க உரிய நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே மெயில்ல போஸ்ட்ல நாங்க அனுப்பியிருக்கோம். யூசர் நேமும் பாஸ்வேர்டும் யூசர் நேம் பாஸ்வேர்டை பாதுகாத்து கொள்ளுங்க. என்னோட அன்அத்தரைஸ் அக்சஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னா சில நேரம் இருக்கிற டேட்டாஸ் அவங்க மாத்துறதுக்குரிய பாசிபிலிட்டிஸ் அதில் இருக்குது. ஸோ அதால ஹெச்ஓடி பிளஸ் அட்மின் ஆஃபீஸர் அல்லது சீனியர் ஸ்டாஃப் கிரேட் ஆஃபீஸரால் மட்டும் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி அக்சஸ் பண்ணுங்க. அக்சஸ் பண்ணி டேட்டாஸ் வந்து சரியான டேட்டா என்டர் பண்ணப்படுதுன்றதை என்ஷூர் பண்ணி கொள்ளுங்க. அப்படி இல்லை நீங்க வேற யாருக்கும் பெர்மிஷன் கொடுக்குறீங்கன்னு சொன்னா உங்களோட அத்தரைசேஷனோட அந்த பெர்மிஷனை கொடுத்துட்டு சப்ஜெக்ட் லாக்கையோ அல்லது இன்னொரு ஸ்டாஃபையோ நீங்க இதுக்கு யூட்டிலைஸ் பண்ணலாம். அப்படி இருந்தாலும் யார் லாகின் ஆகுறது, என்ன டைம், அது எல்லாமே எங்களுக்கு லோக்ல இங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். அதால ஏதாவது தவறுகள் ஏற்படுகின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட அந்த திணைக்கள தலைவர் அல்லது அந்த நேரம் லொகின் ஆன ஆட்கள் வந்து பர்சனலா ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் ஹெச்ஓடி அட்மின் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேருக்கும் தான் மெயின் அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில இன்றைக்கு நாங்க ஒரு டெமோன்ஸ்ட்ரேஷன் ஒன்று செய்யறதுக்கு எதிர்பார்க்கிறோம். அடுத்து உங்களுக்கு இருக்கிற ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் அதுகளையும் நீங்க உங்களோட கதைச்சி கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். ஏற்கனவே சர்க்குலர்ல நாங்க ஃபோன் நம்பர் ஒன்று தந்திருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த உங்களோட நீங்க கோஆர்டினேட் பண்றதுக்கு. நான் கதைக்கிறது கேக்குதா? ஓகே ரைட். ஸோ அப்போ அந்த நம்பர்ஸ் யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து நீங்க சேவா வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏற்கனவே நாங்க தந்திருக்கிறோம் ஒரு நம்பர், எதுவும் பிரச்சனை இருந்தால் எங்களோட கோஆர்டினேட் பண்றதுக்கு. அதே நேரம் இன்னைக்கு நாங்க பர்சனலா இந்த சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ற ஆஃபீஸர் பர்சனல் நம்பரையும் உங்களுக்கு தருவோம். அது கூடவும் நீங்க உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை கதைச்சி அதுக்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். சில நிறுவனங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு இன்னும் கிடைக்கலன்னு சொல்லி கேள்விப்படுறோம். இன்றைக்கும் நாளைக்கும் பாருங்க, என்னோட சிலதுகள் லாஸ்ட் தேர்ஸ்டே போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது மேபி இன்றைக்கு அல்லது நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். அப்படி கிடைக்கலன்னு சொன்னா நீங்க நாளைக்கு மெயில் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா நாங்க இந்த மீட்டிங் முடிவுல பர்சனல் நம்பர் ஒன்று தாரோம்.
அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னு சொன்னால் அத்தரைஸ் பர்சன் தான் வாட்ஸ்அப் பண்ணணும். ஹெச்ஓடி அல்லது அட்மின் ஆஃபீஸர் அல்லது சீனியர் ஸ்டாஃப் கிரேட் ஆஃபீஸர்கள் தான் வாட்ஸ்அப் பண்ணணும் உங்களோட டீட்டெயிலோட. ஸோ இப்போ அவங்களுக்கு நாங்கள் அந்த நிறுவனத்துக்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டை மட்டும் வாட்ஸ்அப் கூடாக நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் ரிசீவ் பண்ணலன்னா மட்டும் සමහර ආයතන වලට තාමත් යූසර් නේම් පාස්වර්ඩ් හම්බ වෙලා නැහැ කියලා ආරංචි වෙනවා. සමහර වෙලාවට අද නැත්නම් හෙට ඔයාලට ඒක ලබා ගන්න පුළුවන් වෙයි. last Thursday post එකේ සමහර ආයතන වලට අපි යවලා තියෙනවා. ඒක අද නැත්නම් හෙට ඔයාලට හම්බ වෙන්න පුළුවන්. හෙට post එක ආවෙන් පස්සේ ඒකනොත් ඔයාලගේ යූසර් නේම් පාස්වර්ඩ් ආව නැත්නම් ඒ අදාළ ලියුම ආව නැත්නම් මේ මීටින් එකේ අන්තිමේදී අපි පර්සනල් නම්බර් එකක් දෙන්න, මොබයිල් නම්බර් එක. ඒ මොබයිල් නම්බර් එකට WhatsApp මෙසේජ් එකක් දාන්න. ඒක ආයතන ප්‍රධානියා නැත්නම් ඇඩ්මින් ඔෆිසර් මගින් ඒක දාන්න ඕනේ. ඔයාලගේ යූසර් නේම් පාස්වර්ඩ් අවිල්ල නැහැ කියලා. එතකොට අපිට ඒ අදාළ WhatsApp අංකයට ඔයාලගේ ආයතනට අදාළ යූසර් නේම් පාස්වර්ඩ් ලබා දෙන්න පුළුවන්. එතකොට මෙතනින් අපි ගොඩාක් බලාපොරොත්තු වෙන්නේ දැන් වෙබ්සයිට් එකට ඔයාලා ලොගින් වෙච්ච ගමන්ම ලෙෆ්ට් සයිඩ් එකේ බලා ගන්න පුළුවන් ඔයාලගේ ආයතනයේ දැනට වැඩ කරන සියලුම නිලධාරියාගේ විස්තර. එතකොට එකෙන් නමෙන් ඔයාලා ක්ලික් කරොත් ඔයාලගේ සියලුම විස්තර ඔයාලට රයිට් සයිඩ් ස්ක්‍රීන් එකේ බලා ගන්න පුළුවන් වෙයි. කෙසේ වෙතත් අදාළ පුද්ගලයාගේ තොරතුරු තිබුණොත් විතරයි ඒක ඩිස්ප්ලේ වෙන්නේ. ඒ කියන්නේ IC නම්බර එක එන්ටර් කරපු ගමන් එයාගේ විස්තර තිබුණොත් එතනින් බලා ගන්න පුළුවන්. ඇප්ලිකේෂන් දානකොටත් එහෙම තියෙනවා. ඇප්ලිකේෂන් දාන එක්කෙනා අනිවාර්යෙන් එයාගේ IC නම්බර් මගින් තමයි වෙබ්සයිට් එකට අපේ පෝටල් එකට එන්ටර් වෙන්න ඕනේ. IC නම්බර එක වැරදි නම් නැත්නම් IC මේ අදාළ පුද්ගලයාගේ තොරතුරු වෙබ් එකේ අපේ ඩේටාබේස් එකේ නැත්නම් එයාට ඇක්සස් වෙන්න බෑ. ඊට අමතරව ඒ වගේ අවස්ථාවේදී අපිට දැනුම් දෙන්න අපි ඒක චෙක් කරලා බලලා අතොරයිසේෂන් එක ලබා දෙනවා අදාළ පුද්ගලයා මේ පෝටල් එකට එන්ටර් වෙලා එයාගේ ඇප්ලිකේෂන් එක සබ්මිට් කරන්න. දෙපාර්තමේන්තුවේ පැත්ත බැලුවොත් දෙපාර්තමේන්තුවේ තියෙන පෝටල් එකේ ඔයාලගේ ස්ටාෆ්ගේ විස්තර බලා ගන්න පුළුවන්. ඇප්ලිකේෂන් එක යොදවන්න ඉස්සර, ඒ කියන්නේ ඇප්ලිකේෂන් අපිට යවන්න ඉස්සර, ෆෝවර්ඩ් කරන්න ඉස්සර ලෙෆ්ට් සයිඩ් ස්ක්‍රීන් එකේ තියෙන ඔයාලගේ ස්ටාෆ්ගේ විස්තර චුට්ටක් එකින් එක බලන්න. හරි විස්තර ඇතුළත් කරලා තියෙනවද? සමහර විස්තර එන්ටර් කරලා නැතුව ඇති. ඒක අනිවාර්යෙන් ඔයාලා එන්ටර් කරන්න ඕනේ. ඒකෙන් පස්සේ ඒක ඔක්කොම තාවුරු කරයෙන් පස්සේ ඇප්ලිකේෂන් එකට ගිහිල්ලා එතන ඔයාලගේ විස්තර ඔක්කොම අදාළ පුද්ගලයා දීපු විස්තර ඔක්කොම හරිද කියලා චෙක් කරලා ආයතන ප්‍රධානියාගේ නිර්දේශන සහ ඩිජිටල් සිග්නේචර් දැන් අපේ ළඟ සමහර ආයතන අර ගොඩාක් ආයතන තාම ඩිජිටල් සිග්නේචර් එක ලබා ගන්න නැත. ඒ කියන්නේ ලංකාවේ ආයතනෙන් අපි ලබා ගන්න කියලා සිල්ම දෙනාට පළාතෙන් දැනුම් දීලා තියෙනවා. දැනට ආයතන එකක්. ඒ කියන්නේ චීෆ් සෙක්‍රටරි ඔෆිස් විතරයි ඩිජිටල් සිග්නේචර් එක ලබා ගන්න තියෙන්නේ. ඒ නිසා දැන් අපි මේ ඇප්ලිකේෂන් සම්බන්ධව බලාපොරොත්තු වෙන්නේ ආයතන ප්‍රධානියාගේ අස්සන් සහ ෆ්‍රැන්ක් එක ඉමේජ් විදියට ඔයාලා ලෑස්ති කරගෙන ඒක අප්ලෝඩ් කරන්න පුළුවන් ඔයාලට. එතකොට ඒක ඇවිල්ලා සියලුම ආයතන වලින් ඔයාලා ආයතන ප්‍රධානියාගේ අස්සන සහ ආයතන නිල මුද්‍රේ ඒ දෙකම තියලා ඒක JPG ෆෝමැට් එකට නැත්නම් PDF හරි කමක් නැහැ. ෆෝමැට් එකට මාරු කරලා ඇප්ලිකේෂන් ෆෝම් එකේ සිග්නේචර් එක යොදන්න ඕනේ කියලා තැනක් තියෙනවා. එතන මේ ડોකියුමන්ට් එක ඔයාලා ඇටච් කරොත් ඔයාලගේ ආයතනයේ තියෙන සියලුම ඇප්ලිකේෂන් එකේ අදාළ සිග්නේචර් සහ ෆ්‍රැන්ක් එක වදිනවා. එතකොට ඒක කරන්න ඉස්සර හැම ඇප්ලිකේෂන් එකකම දැන් ඇප්ලිකේෂන් පහක් ඔයාලට ලබා දීලා තියෙනවා නම් ඔයාලගේ නිලධාරීන් මගින් ඒ පහම චෙක් කරන්න එතන තියෙන විස්තර ඔක්කොම හරිද කියන එක. විශේෂයෙන්ම මීට ඉස්සර වැඩ කරපු ආයතන temporary attachment එයාලගේ appointment letters number පෞල් විස්තර සමහර තැන් වල අපි අහලා තියෙනවා ඒක ඔක්කොම හරිද නිවැරදිව එන්ටර් කරලා තියෙනවද කියලා චෙක් කරලා ඊට පස්සේ ආයතන ප්‍රධානයාගේ අස්සන එතන යොමු කරාට. දැන් මේ සම්බන්ධව අපි ඩෙමොන්ස්ට්‍රේෂන් එකක් කරනවා. එතකොට ඔයාලට ඒක පැහැදිලි කරගන්න පුළුවන්. இதுல ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணக்குள்ள இண்டிவிஜுவல் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களோட ஐசி நம்பர் தான் அதுக்குரிய கீ. ஸோ ஐசி நம்பர் கூட மட்டும்தான் அவங்க என்டர் பண்ணலாம். டேட்டா பேஸ்ல உரிய அந்த உத்தியோகத்தர இன்ஃபர்மேஷன் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு
அந்த ஐசி நம்பருக்குள்ளால அக்சஸ் பண்ணக்கூடியதா இருக்கு. ஐசி நம்பர் இல்லைன்னு சொன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, அல்லது ஐசி நம்பர் பிள்ளைன்னு சொன்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அக்சஸ் கிடைக்கலன்னு சொன்னா டேட்டா பேஸ்ல உங்களோட இன்ஃபர்மேஷன் இல்லை, அல்லது நீங்க கொடுக்குற ஐசி நம்பர் பிள்ளையான ஐசி நம்பரா இருக்கலாம். மேபி எங்களுக்கு தந்த ஐசி நம்பர் பிள்ளையா இருக்கலாம், ஏதோ ஒரு நம்பர் மாறி இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களோட டீட்டெயில் அங்க இல்லாம இருக்கலாம். ஸோ அப்படியான சந்தர்ப்பத்தில் எங்களை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அந்த இண்டிவிஜுவலுக்கு தன்னுடைய டேட்டாவை அதில் அப்டேட் பண்றதுக்கு அரேஞ்ச்மெண்ட் நாங்க செய்து தருவோம். அதே நேரம் நிறுவனத்தை பொறுத்தவரையில நிறுவனம் தன்னுடைய போர்ட்டலுக்குள்ள என்டர் பண்ண உடனே லெஃப்ட் சைட் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட அந்த நிறுவனத்துல வேலை செய்யற அவ்வளவு ஸ்டாஃப்ட பேரும் அதுல டிஸ்பிளே ஆகும். அந்த பேர்களை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த ஆஃபீஸர் தொடர்பான விடயங்கள் எல்லாமே ரைட் சைட் ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கு. இப்போ நீங்க அப்ளிகேஷனை சப்மிட் பண்றதுக்கு முதல் செக் பண்ணி எங்களுக்கு சப்மிட் பண்றதுக்கு முதலாவதாக உங்களோட ஆஃபீஸ்ல இருக்கிற எல்லா ஸ்டாஃபோட டீட்டெயிலும் இருக்கா, அந்த இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து இண்டிவிஜுவலா ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்த்து எல்லாமே சரியா இருக்கான்றதை இருக்கா என்ஷூர் பண்ணி கொள்ளுங்க. மேபி சில நேரம் ஆர்டிஹெச்எஸ் பிடிஹெச்எஸ் எஜுகேஷனை பொறுத்தவரையில கணக்கா ஸ்டாஃப் இருக்கிற அந்த சந்தர்ப்பத்துல நீங்க இனிஷியலா அப்ளிகேஷன் போட்டாக்கள் அவ்வளவு பேர் டீட்டெயிலையும் ஒன் பை ஒன்னா செக் பண்ணுங்க. அது சப்மிட் பண்ணி முடிய நீங்க மெட்டாக்களோட டீட்டெயிலை செக் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளலாம். அவ்வளோதையும் செக் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் தேவைன்னு சொன்னா இமீடியட்டா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ற ஆக்களோட டீட்டெயிலை மட்டும் நீங்க செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்களுக்கு அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண பிறகு நீங்க மிச்ச ஸ்டாஃப்ட டீட்டெயிலை வந்து வெரிஃபை பண்ணி என்ஷூர் பண்ணி கொள்ளலாம். அப்போ அந்த வகையில் திணைக்கள தலைவர்கள் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணி முடிய அதுல உங்களோட ஆப்ஷன் ரெக்கமெண்டேஷன் வேணும். அதுக்கும் நாங்க பாப்அப் மெனுல தான் எல்லாமே இருக்குது. ஸோ யூ கேன் செலக்ட் எது சூட்டபிளோ அதை நீங்க செலக்ட் பண்ணிட்டு ஃபைனலா சிக்னேச்சர் வைக்க வேண்டி இருக்கும். டிஜிட்டல் சிக்னேச்சர் நாங்க கேட்டிருக்கிறோம். டிஜிட்டல் சிக்னேச்சருக்கு கிழக்கு மாநிலத்துல பிரதம செயலாளர் அலுவலகத்தை தவிர வேறு யாரும் இன்னும் ஒபிஷியலா லங்கா போயிட்டு இருந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் பெற்றுக்கொள்ள இல்லை. ஏற்கனவே அதை பெற்றுக்கொள்ள சொல்லி மாகாண தலைநாள நாங்க எல்லா நிறுவனங்களுக்கும் அறிய தந்திருக்கின்றோம். அந்த சிக்னேச்சர் பெற்றுக்கொள்ளும் மட்டும் இப்போதைக்கு நீங்க திணைக்கள தலைவர கையொப்பமும் உங்களுடைய அலுவலக முத்திரை, அதாவது ரப்பர் ஸ்டாம்பையும் நீங்க பேஸ்ட் பண்ணி இது ஒரு பேப்பர்லயோ எங்கேயோ இடத்துல நீங்க அதை பேஸ்ட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி இது பிடிஎஃப் அல்லது போட்டோ ஃபார்மேட்டோ ஜேபிஜி ஃபார்மேட்டையோ ஏதோ ஒன்றுல நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணதுக்கு பிறகு உங்களோட அந்த ஸ்பேஸ் ஒன்றுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சரை அப்லோட் பண்றதுக்குரியது. அதுல நீங்க உங்களோட அந்த ஹெச்ஓடிக்குரிய சிக்னேச்சரை வந்து செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த சிக்னேச்சர் வந்து நீங்க 5 அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண போறீங்கன்னு சொன்னா அந்த 5 அப்ளிகேஷன்லையும் எங்கெங்க அந்த சிக்னேச்சரை வைக்கணுமோ அந்த இடங்கள்ல நீங்க அப்லோட் பண்ண அந்த சிக்னேச்சர் அப்பியர் ஆகும். அதுக்கு பிறகு நீங்க எங்களுக்கு டபுள் செக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நாங்க அதை ரிசீவ் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட 200 அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் 300 ஆல்மோஸ்ட் 300 அப்ளிகேஷன் நாங்க ரிசீவ் பண்ணி இருக்கிறோம். சப்மிட் பண்றதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சில நிறுவனங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கதைச்சதின் அடிப்படையில் தான் இந்த செஷனை நாங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில ப்ராக்டிக்கலா இதை செய்யறதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டை நாங்க செய்து தந்திருக்கிறோம். இப்போ நீங்க டெமோன்ஸ்ட்ரேஷன் வந்து நாங்க இதுக்கு பிறகு உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுவோம். எப்படி நிறுவனம் தன்னுடைய அப்ளிகேஷனை செக் பண்றது, எப்படி டிஜிட்டல் சிக்னேச்சர் இன்க்ளூட் பண்ற இந்த விஷயங்கள் எல்லாமே அதுல சொல்லி தருவோம் நாங்க. அதை பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க உங்கள்கிட்ட கேட்கலாம். நாங்க அதை கிளாரிஃபை பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஸோ வித் தட் டெமோன்ஸ்ட்ரேஷனுக்கு போகலாம்னு நம்புறேன்னா அவ்வளவு தான். நாங்க எங்களோட சைட்ல டிரெக்டா நாங்க எப்படி இதை டிபார்ட்மெண்ட் போர்ட்டலுக்குள்ள போய் எப்படி நீங்க அக்சஸ் பண்ற சம்பந்தமாகவும் அப்படி அப்ளிகேஷன் எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ற சம்பந்தமாகவும் நாங்க பார்க்க போறோம். එච්චරයි දැනට කියන්න තියෙන. ඊට අමතරව දැන් අපි ඩෙමොන්ස්ට්‍රේෂන් එකට යනවා කොහොමද ආයතන පෝර්ටල් එකෙන් ආයතන කොහොමද ලොගින් වෙන්නේ, ඊට පස්සේ කොහොමද ඇප්ලිකේෂන් එක චෙක් කරන්නේ, චෙක් කරලා අපිට කොහොමද ඒක සබ්මිට් කරන්න විස්තර සම්බන්ධව පොඩි ඩෙමොන්ස්ට්‍රේෂන් එකක් කරන්න බලාපොරොත්තු වෙනවා අපි. ඒ ඩෙමොන්ස්ට්‍රේෂන් එකෙන් පස්සේ ඔයාලට ප්‍රශ්න මොකුත් තිබුණොත් ආන්න පුළුවන්. ඒ වෙලාවේදී අපිට එකින් එක ක්ලැරිෆයි කරන්න පුළුවන්. ඒ නිසා අපි කෙලින්ම දැන් ඩෙමොන්ස්ට්‍රේෂන් පැත්තට යමු.
Good morning, sir. Good morning, everybody. இந்த டிரான்ஸ்ஃபர் அனுவல் இடமாற்றம் சம்பந்தமான 2027 ஆண்டுக்கான கொம்பைன் சர்வீஸ் இணைந்த சேவைகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்ற அதே சமயம் ஒவ்வொரு அலுவலகமும் வந்து அதில் விண்ணப்பித்தவர்களோட விவரங்களை சரிபார்த்து எவ்வாறு இதுல ஒன்லைனூடாக செய்கிறதுன்றதை நாங்கள் இப்போ பார்க்க போறோம் நேரடியாக. இதுல வந்து உங்களுக்கு சுற்று நிறுவனத்துல உங்களுக்குரிய அட்ரஸ் லிங்க் வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்குது. ppa.ep.lk/at இது கேபிட்டல்ல வரும். அங்கால இன்ஸ்டன்ட் அடிச்சிங்கன்னு சொன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் போய் நீங்க உங்களோட உங்களோட இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு ஆள் வந்து, அதாவது ஹெச்ஓடியோ அல்லது ஹெச்ஓடியால் சொல்லப்படுற ஒரு ஆள் வந்து உங்களோட என்எஸ்சி நம்பரையும் உங்களோட இன்ஸ்டிடியூஷனுக்குரிய கோடையும் அதுக்குரிய பாஸ்வேர்டு வந்து வழங்கியிருப்பாங்க. அதையும் பயன்படுத்தி நீங்க இதை லாகின் பண்ணி எழுதும். මම ඒක සිංහලෙන් කියන්න. දැන් ඔයාලට අපි ඉෂුව කරපු චක් ලේඛනයේ මේ පෝටල් ID එක දීලා තියෙනවා. ppa.ep.lk/at AT කියන්නේ කැපිටල් එකෙන් එන්න ඕනේ. annual transfer first letter AT/ins institution එකේ මුල් අකුරු තුන INS. ඒකට ගිහිල්ලා ඔයාලා login වෙන්න පුළුවන්. login වෙන්නකොට මේ screen එක එනවා ඔයාලට. දැන් ඔයාලා බලාගෙන ඉන්න screen එක අපිය වෙනවා ඔයාලගේ machine එකේ. ඔයාලගේ මේක lab එකෙන් නැත්නම් PC එකෙන් machine ඒ කියන්නේ PC එකෙන් පාවිච්චි කරත් හොඳයි. එතකොට මේ screen එක ආවෙන් පස්සේ පළමුවෙන්ම ඔයාලා කරන්න ඕනේ HOD ගේ NIC number එහෙම නැත්නම් admin officer නැත්නම් senior staff grade officer එක්කෙනෙක්. ඒ කියන්නේ එයා combined service officer වෙන්න ඕනේ. එයාගේ IC number එක අතුල් කරලා ඊට පස්සේ අපි ලබා දීලා තියෙන institution code සහ password මේ දෙකම පාවිච්චි කරලා login වෙන්න පුළුවන්. இதுல நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுல நீங்க லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல உங்களோட ஆஃபீஸ்ல வேலை செய்யற ஸ்டாஃபோட எல்லாத்த டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு அப்பியர் ஆகும். நீங்க உதாரணத்துக்கு ஒரு ஆளை செலக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னா ரைட் சைட்ல அவங்களோட டீட்டெயில்ஸ் பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல 2 விதமா அப்டேட் பண்ணலாம். ஒன்று, ஒவ்வொரு ஸ்டாஃபும் தாங்கள் அப்ளிகேஷன் போடக்குள்ளேயோ அல்லது தங்களோட யூசர் ஐடென்டி கார்டை பாவிச்சோ இண்டிவிஜுவலா அப்டேட் பண்ணியலும். அல்லாத சந்தர்ப்பத்தில் வந்து உங்களோட இந்த இன்ஸ்டிடியூஷன் லோகோக்குள்ளால போயிட்டு நீங்க ஒவ்வொரு ஸ்டாஃபோடையும் பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்க அப்டேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப right දැන් මෙතන ඔයාලා login වෙච්ච ගමන් මේ වගේ screen එකට යන්න පුළුවන් වෙනවා. දැන් මෙතන මේ ආයතන බලුවොත් මෙතන අපි provincial planning secretariat username password පාවිච්චි කරලා තමයි login වෙලා තියෙන්නේ. එතකොට login වෙච්ච ගමන් මේ වගේ screen එක appear වෙනවා. ඒකෙන් left side එක බැලුවොත් ඔයාලගේ ආයතනයේ වැඩ කරන සියලුම නිලධාරියාගේ විස්තර එතන බලන්න පුළුවන්. දැන් staff 10 දෙනෙක් ඉන්නවා නම් 10 දෙනාගේම විස්තර නම left side එකේ බලා ගන්න පුළුවන්. එතකොට අදාළ නිලධාරියාගේ නම ඔයාලා ඔබනකොට නැත්නම් ඒක ක්ලික් කරොත් අදාළ නිලධාරි සම්බන්ධව එයාගේ විස්තර සියලුම right side screen එකේ ඔයාලට බලා ගන්න පුළුවන්. එතකොට මේකෙන් තමයි අපි confirm කරන්න කියන්නේ මෙතන තියෙන විස්තර අදාළ පුද්ගලයා සම්බන්ධව නැත්නම් අදාළ නිලධාරි සම්බන්ධව මෙතන database එකේ තියෙන විස්තර ඔක්කොම හරිද කියන එක චුට්ටක් check කරලා බලන්න ඕනේ. මේක අප්ඩේට් කරන්න විදි දෙකක් තියෙනවා. එකක් අදාළ නිලධාරී එයාගේ පෞද්ගලික NIC දීලා ඒක මගින් මේක අප්ඩේට් කරගන්න පුළුවන්. ඒ කියන්නේ ඇප්ලිකේෂන් සබ්මිට් කරන්න එයාට පෝටල් එකක් අපි දීලා තියෙනවානේ. ඒ පෝටල් එකේ එයාගේ IC නම්බර් එක පාවිච්චි කරලා ලොගින් වෙන්න පුළුවන්. එතකොට ඒක එයාට විතරයි. ඒ කියන්නේ
වෙන නිලධාරියාගේ විස්තර එතන එයාට බලන්න බෑ. එයාගේ විස්තර විතරක් බලන්න පුළුවන්. එතකොට ඒ වගේ අවස්ථාවේදී මෙතන තියෙන තොරතුරු එකෙන් වැරදි නැත්නම් අඩුපාඩු තිබුණොත් ඒක එයාට අදා ගන්න පුළුවන්. ඊට අමතරව ආයතන ප්‍රධානියා මගින් නැත්නම් ආයතන ප්‍රධානා මගින් නම් කරන ලද තව නිලධාරි කෙනෙක් මෙතන මේ වෙබ්සයිට් එකට ලොගින් වෙච්ච ගමන් මෙතන පේන විදියට ඒ කියන්නේ left side එයාලගේ නම ඇති right side ඒ අදාළ නිලධාරියාගේ විස්තර බලා ගන්න පුළුවන්. මෙතනත් අප්ඩේට් කරන්න පුළුවන්. එතකොට පළමුවෙන්ම අපි බලාපොරොත්තු වෙන්නේ ට්‍රාන්ස්ෆර් එක දාපු කට්ටියගේ විස්තර මෙතනෙන් චෙක් කරගන්න ඕනේ ආයතන ප්‍රධානියා. විස්තර ඔක්කොම හරියට තියෙනවද කියන එක චෙක් කරලා ඊට පස්සේ තමයි එයාලගේ ට්‍රාන්ස්ෆර් එක ෆෝවර්ඩ් කරන්න ඕනේ. මෙතන ගොඩාක් දුරට ඩේටාබේස් එකෙන් තියෙන තොරතුරු ඒ වගේ අදාළ නිලධාරියා මගින් ලබා දුන්න තොරතුරුත් මෙතන තියෙනවා. එතකොට මේක හරිද කියන එක කන්ෆර්ම් කරගන්න ඇප්ලිකේෂන් එක සබ්මිට් කරන්න ඉස්සෙල්ලා. அதே மாதிரி அடுத்த முக்கியமான விஷயம் வந்து இதுல பாத்தீங்கன்னா உங்களோட இன்ஸ்டிடியூஷன் பேர் வந்து இதுல உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் உங்களுக்குரிய பேர் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸ் சம்டைம் உங்களோட இந்த இதுக்குள்ள இல்லைன்னு சொன்னா உங்களோட ஆஃபீஸுக்குள்ள சில இது வந்து நாங்க ஏற்கனவே காடா சம்பந்தமான ஒரு இதுல இருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்து போட்டிருக்கிறோம். சம்டைம் உங்களோட ஆஃபீஸில் உங்களோட ஸ்டாஃபோட என்எஸ்சி நம்பர் இல்லாத சந்தர்ப்பத்தில் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆஃபீஸர்ஸ் நாட் அவுட் பிலாங் ஹியர் என்ற இந்த இடத்துல சர்ச் என்ஐசி நம்பர் சொல்லி இருக்குது. நீங்க இந்த என்ஐசி இந்த இடத்துல நீங்க என்ஐசி நம்பரை என்டர் பண்ணி அவர் இப்ப எந்த ஆஃபீஸில் அவரோட டேட்டா இருக்குதுன்றதை செக் பண்ணி கொள்ளலாம். அதை வச்சுக்கொண்டு நீங்க அந்த டேட்டாவை உங்களோட ஆஃபீஸுக்கு மாத்துறதுக்கான ஒரு ரிக்வெஸ்ட்டை கொடுக்கறதன் மூலம் அதை சரியா இல்லையாண்டு இங்க மாகாண பொது நிர்வாக பரிசீலனை செய்த பிறகு அதை உங்களோட ஆஃபீஸுக்கு இடமாற்றம் செய்வாங்க. දැන් මෙතන සමහර වෙලාවට left side එකේ තියෙන නම ඇතුලේ සමහර නිලධාරී එක්කෙනෙක්ගේ විස්තර නැති වෙන්න පුළුවන්. ඒ කියන්නේ අප්ඩේට් වෙලා නැත්නම් මෙතන ඒක අපිය වෙන්නේ නැහැ. ඒ වගේ අවස්ථාවේදී ඔයාලා කරන්න ඕනේ. ඒ කියන්නේ දැන් මෙතන මේ data ඔක්කොම අපි අරන් තියෙන්නේ provincial human resource database system එකේ ඉඳලා තමයි අරන් තියෙන්නේ අපි. ඒතකොට ඒකෙන් සමහර තැන්වල අපි බැලුවා ආයතනයෙන් ට්‍රාන්ස්ෆර් ගියෙන් පස්සේ අදාළ නිලධාරියාගේ විස්තර අලුත් ආයතන වලට මාරු වෙලා නැහැ. ඒක ඔයාලා කරලා නැහැ. අදාළ ආයතනෙන් ඒක වෙලා නැති නිසා සමහර වෙලාවට ඒ විස්තර ඔයාලගේ මේ සයිඩ් එකේ බලා ගන්න බැරි වෙනවා. ඒ වගේ අවස්ථාවේදී මේ නමට උඩින් තියෙන officer does not belong here කියන බටන් එකක් තියෙනවා. ඒකටම අල්ලප් එක බැලුවොත් IC නම්බර් එක එන්ටර් කරන්න පුළුවන් තැනක් තියෙනවා. ඒ තැනෙන් ඔයාලගේ අදාළ නිලධාරියාගේ IC නම්බර් එක එන්ටර් කරොත් අදාළ නිලධාරී දැනට කොයි ඔෆිස් එකේද එයාගේ විස්තර තියෙන බව මෙතනට ඔයාලට බලා ගන්න පුළුවන්. දැන් උදාහරණයට අපි මිස්ටර් දයාරුබන් කියලා එක්කෙනෙක්ගේ IC නම්බර් එක එන්ටර් කරලා චෙක් කරා. දැන් එයා ප්ලෑනින් එකේ තමයි ඉඳලා තියෙන්නේ. දැන් එයාගේ විස්තර තියෙන්නේ ප්‍රොවින්ෂල් පබ්ලික් ඇඩ්මිනිස්ට්‍රේෂන්. ඒ කියන්නේ අපේ ආයතනයේ එයාගේ විස්තර තියෙනවා. එතකොට මේක ඔයාලගේ ආයතන වලට මාරු කරන්න අවශ්‍ය නම් රික්වෙස්ට් here කියන බටන් එකක් තියෙනවා එතන. කැන්සල් එකට අල්ලපු බටන් එක. ඒ රික්වෙස්ට් here කියන බටන් එක ඔයාලා ඔබුවොත් ඒ විස්තර අපිට එනවා. ඒ කියන්නේ PPA එකට ඒක එනවා. ආපු ගමන් අපි ඒක චෙක් කරලා හරිනම් ඔයාලට පර්මිෂන් එකක් දෙනවා ඒක මාරු කරන්න. මෙතන අපි අතොරයිස් කරපු ගමන් අදාළ නිලධාරියාගේ තොරතුරු ඔයාලගේ ඔෆිස් තොරතුරු ඇතුලේ ඒක ඇතුල් වෙනවා. இதுல முக்கியமா இடமாற்றத்துக்கு விண்ணப்பிக்கின்ற ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் அவங்களோட டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமான ஹிஸ்டரி வந்து ஏற்கனவே போடப்பட்டிருக்க வேணும். அப்ப அது வந்து சரியாக போடப்பட்டிருக்கதான்னு சொல்லி முக்கியமா விண்ணப்பித்த உத்தியோகத்தர்களோட முதலாவது கட்டமாக பரிச்சயித்துக் கொள்ளுங்க. அதுல வந்து அவங்களுடைய ஸ்பவுஸ் டீட்டெயில்ஸ் உட்பட டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமான எந்தெந்த இடங்கள்ல எவ்வளவு காலங்கள் வேலை செய்திருக்கிறாங்க, தற்போது உங்களோட அலுவலகத்திலையும் எவ்வளவு காலம் வேலை செய்திருக்கிறாங்கன்ற முக்கியமான விஷயங்களை கவனத்தில் கொண்டு அவங்களோட டீட்டெயில்ஸை முழுமையாக முதற்கட்டமாக பூரணப்படுத்தி போட்டு, ரெண்டாவது வந்து அப்ரூவல் டிரான்ஸ்ஃபர் இதை நீங்க பூரணப்படுத்துற சந்தர்ப்பத்துல நீங்க இதுல பாத்தீங்க රයිට්. එතකොට දැන් මෙතන විශේෂයෙන්ම ඔයාලා බලන්න ඕනේ. ඒ කියන්නේ ආයතනයෙන් චෙක් කරනකොට බලන්න වෙනවා. උඩ තියෙන විස්තර බලන්න ඕනේ. කෙසේ වෙතත් දැන් මෙතන මීට ඉස්සර වැඩ කරපු ආයතනගේ විස්තර, දින
ඇතුල්ව හරියට මෙතන එන්ටර් කරලා තියෙනවද කියන එක චෙක් කරගන්න. චෙක් කරලා වැරදි නම් ඔයාලට පුළුවන් රිමූව් කරලා අලුත් ඇඩ් එකේ මගින් ඒ කියන්නේ ඇඩ් ඩීටේල් මගින් ඔයාලට ඒක ඇතුල් කරන්න පුළුවන්. රයිට්. එතකොට මේක අනිවාර්යෙන් චෙක් කරගන්න ඕනේ මේ ඉස්සර වැඩ කරපු ආයතනයේ ඒ විස්තර හරියට මෙතනින් එන්ටර් වෙලා තියෙනවද කියන එක. இன்னொன்று சொல்லணும் என்னன்னா இந்த முறை உதாரணத்துக்கு ஹெல்த் எஜுகேஷன் லோக்கல் கவர்மெண்ட் இந்த நிறுவனங்களை பொறுத்தவரையில லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு நாங்க அதால பிரதேச சபைகளுக்கும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க டைரெக்டா தங்களோட ஆஃபீஸ்ல இருக்கிற அப்ளிகேஷனை எங்களுக்கு சப்மிட் பண்ணலாம். ஹெல்த்தை பொறுத்தவரையில ஆர்டிஹெச்எஸ்க்கு தான் அப்ரூவல் இருக்குது. ஆர்டிஹெச்எஸ் கீழே வார லைக் இப்ப எம்ஓச்சா இருக்கலாம் அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கலாம். அப்படியான இன்ஸ்டிடியூஷன் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே எங்களுக்கு சப்மிட் பண்றது ஆர்டிஹெச்எஸ் கூட தான் வரணும். ஏண்டா அந்த பர்சனல் ஃபைல்ஸ் வந்து ஆர்டிஹெச்எஸ்ல இருக்கிறபடியா ஆர்டிஹெச்எஸ் கூட தான் அந்த அப்ளிகேஷன் எங்களுக்கு சப்மிட் பண்ணப்படணும். அதே நேரம் ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டாஃபை பொறுத்தவரை ஸ்பெஷலா டிஓஸை பொறுத்தவரையில அவங்களுக்குரியது எல்லாமே ஜோன் டைரக்டர் கூட தான் எங்களுக்கு சப்மிட் பண்ணப்படணும். அது கட்டாயம் இருக்க பார்த்துக்கொள்ளுங்க. என்னடா லோக்கல் கவர்மெண்ட் லோக்கல் அத்தாரிட்டிஸுக்கு அந்த பெர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்குது. பட் பர்சனல் ஃபைல்ஸ் வந்து ரீஜனல் லெவல்ல இருக்கிற ஆஃபீஸ்ல மெயின்டைன் பண்ணப்படுற சந்தர்ப்பத்துல அந்த நிறுவனங்கள் நான் சொன்ன மாதிரி ஆர்டிஹெச்எஸ் ஜோன் டைரக்டர்ஸ் அவங்க தான் தங்களுக்கு கீழே இருக்கிற நிறுவனங்கள்ல வேலை செய்யற ஸ்டாஃப் அப்ளிகேஷனை எங்களுக்கு சப்மிட் பண்ணும். මෙතන චුට්ටක් මතක තියාගන්න මේ අවුරුදු ඇප්ලිකේෂන් කෝල් කරනකොට අපි කියපු විදිහට මෙතන විස්තර ඔක්කොම හොයලා බලලා කන්ෆර්ම් කරන්න ඕනේ. ඊට අමතරව පළාත් පාලන ආයතන ගත්තොත් පළාත් පාලන ආයතන ඇප්ලිකේෂන්ස් ඔක්කොම සභා මට්ටමින් කෙලින්ම අපිට ලබා දෙන්න පුළුවන්. අදාළ යූසර් නේම් පාස්වර්ඩ් සියලුම සභා 45ටම අපි ලබා දීලා තියෙනවා. ඊට අමතරව හෙල්ත් එක ගත්තොත් සෞඛ්‍ය පැත්තෙන් ගත්තොත් RDHS තමයි RDHS යටතේ තියෙන ආයතනෙන් වැඩ කරන සියලුම නිලධාරියගේ ඇප්ලිකේෂන් එක අපිට යොමු කරන්න ඕනේ. එතන පර්සනල් ෆයිල් RDHS ඔෆිස් එකේ තියෙන නිසා RDHS ට විතරයි යූසර් නේම් පාස්වර්ඩ් අපි ලබා දීලා තියෙන්නේ. MOH hospitals DC ඒ වගේ තැන් වලට අපි තාම යූසර් නේම් පාස්වර්ඩ් ලබා දීලා නැහැ. එතන පර්සනල් ෆයිල් නැති නිසා අපි RDHS මගින් තමයි තාවුරු කිරීම ගෙන්න ගන්න බලන්නේ. ඊට අමතරව එඩියුකේෂන් පැත්තේ අධ්‍යාපන පැත්තෙන් ගත්තොත් ෆයිල්ස් zone office එකේ තියෙන නිසා ඉස්කෝලෙන් වැඩ කරන TO ලා ඒ වගේ කවුරු හරි ඇප්ලිකේෂන් දානවා නම් ඒක කන්ෆර්ම් කරලා අපිට සබ්මිට් කරන්න zone මට්ටමින් ඒ කියන්නේ කලාප අධ්‍යාපන මට්ටමින් තමයි කටයුතු කරන්න ඕනේ. එයාලට විතරයි යූසර් නේම් පාස්වර්ඩ් දීලා තියෙන්නේ. එතකොට ඇප්ලිකේෂන් එක චෙක් කරලා එතනින් තමයි අපිට ඒක ලබා දෙන්න කටයුතු කරන්න. இதுக்கு பிறகு முக்கியமான விஷயம் வந்து இதுல மேல பாத்தீங்கன்னா 5 பட்டன் இருக்குது. அப்ரூவல் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர், அப்ளை லிஸ்ட், மற்றது நாட் அப்ளை லிஸ்ட். இதுல முக்கியமான விஷயம் வந்து அப்ரூவல் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர் என்ற இந்த பட்டன் வந்து மிக முக்கியமான விஷயம். இதை கொஞ்சம் வடிவா கவனிச்சு கொள்ளுங்க. உங்களோட ஆபீஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃபையும் රයිට්. මෙතන බැලුවොත් දැන් ඩීටේල් ඔක්කොම චෙක් කරලා බැලුවෙන් පස්සේ තමයි ඔයාලගේ ට්‍රාන්ස්ෆර් ඇප්ලිකේෂන් කොච්චර ලබා දීලා තියෙනවද ඒක කොහොමද අපිට ලබා දෙන්නේ කියන සම්බන්ධව කටයුතු කරන්න යන්නේ. එතකොට මේ රයිට් සයිඩ් එක බැලුවොත් බටන් පහක් තියෙනවා නිල් පාටෙක්. ඒකෙන් approval for transfer, applied list, not applied list, staff list, approved card කියන විස්තර තියෙනවා. මෙතනින් වැදගත් වෙන්නේ මේ approval for transfer කියන බටන් එක. දැන් මෙතනින් තමයි ඔයාලට බලා ගන්න පුළුවන් ඔයාලගේ ආයතනයේ කොච්චර දෙනාද ඇප්ලිකේෂන් දාලා තියෙන එක. රයිට්. එතකොට ඒක ඔබපු ගමන් ඔයාලට මෙතන බලා ගන්න පුළුවන් ඔයාලගේ ඔෆිස් එකේ ඇප්ලිකේෂන් දාපු කට්ටියගේ විස්තර. නමින් නම බලන්න පුළුවන්. එතකොට එතන ඩීටේල් කියන බටන් එක ඔබුවොත් අදාළ පුද්ගලයා පුරවලා තියෙන සියලුම විස්තර ඔයාලට බලා ගන්න පුළුවන්. එතකොට ඒක චෙක් කරන්න වෙනවා හරියට ඒක පුරවලා තියෙනවද නැද්ද කියන එක. ඊට පස්සේ උඩ බැලුවොත් මේ 2027 transfer year pending signature කියලා එකක් තියෙනවා. ඒ කියන්නේ තාම මේ ඇප්ලිකේෂන් එක ඔයාලා චෙක් කරලා signature එක තියලා නැහැ කියන අර්ථය. එතකොට ඒක කොහොමද කරන්න කියන එක දැන් අපි බලනවා. ඊට අමතරව මෙතන තියෙන අනිත් buttons apply list, not apply list. දැන් මේ දෙකම අපි
hard copies බලාපොරොත්තු වෙනවා. හේතුව ඇවිල්ලා ඔයාලගේ ආයතනයෙන් apply කරපු officers කොච්චර දෙනාද apply කරපු නැති officers කොච්චර දෙනාද කියන විස්තර මෙතන automatically generate කරගන්න පුළුවන් ඔයාලට. ඒ විස්තරත් අපිට යවන්න ඕනේ. මෙතන අපිටත් ඒක ලබා ගන්න පුළුවන්. කෙසේ වෙතත් අපි බලාපොරොත්තු වෙනවා hard copy එක කරනවා. hard copy අවශ්‍ය නැහැ. මෙතන digital signature එක දාලා ඔයාලට submit කරන්න පුළුවන්. right? இப்போ இதுல இந்த approval for transferன்றதோட சேர்த்து மற்ற பட்டன்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ரெண்டு முக்கியமான பட்டன்ஸ் இருக்கு. ஒன்று அப்ளை லிஸ்டும் நாட் அப்ளை லிஸ்டும். இது ரெண்டும் வந்து நாங்க வளமையா கேட்கிற லிஸ்ட்டுகள். ஸோ அப்ப இது வந்து உங்களுக்கு ஓட்டோவா ஜென்ரேட் பண்ணி தரோம். அப்படி ஜென்ரேட் பண்றதையும் நீங்க ஒருக்கா செக் பண்ணி எங்களுக்கு அதில் டிஜிட்டல் சிக்னேச்சரை பிளேஸ் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னா இங்க எங்களுக்கு அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சரி, இதுல கவனிக்கீங்கன்னு சொன்னா எத்தனை பேர் 2027 கிடமாட்டம் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்கன்ற விஷயத்தோட சேர்த்து நீங்க கீழே பாத்தீங்கன்னா அவங்களோட பேர் விவரமும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஹெச்ஓடியோட என்ஐசி நம்பரும் ஹெச்ஓடியோட பேரும் நீங்க இந்த இடத்துல என்டர் பண்ண வேண்டி இருக்கும். ஹெச்ஓடியோட என்ஐசி நம்பர், ஹெச்ஓடியோட பேர். அதே நேரம் இந்த முறை எலக்ட்ரானிக் டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்து இந்த இடத்துல நீங்க போட வேண்டி இருக்கும். ஒரு சிக்னேச்சர் ஒரு பேப்பர்ல நீங்க ஹெச்ஓடியோட பெர்மிஷனோட அவர்கிட்ட இருந்து சிக்னேச்சரும் எடுத்து அவருக்குரிய ஃப்ராங்க் ரப்பர் முத்திரையும் எடுத்து நீங்க அந்த டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட இருக்குந்தானே அவ்வளவு பேர் விவரத்தையும் கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துட்டு நீங்க அந்த டிஜிட்டல் சிக்னேச்சரை மட்டும் ஸ்கேன் பண்ணி எடுத்து அதை நீங்க இந்த இடத்துல சூஸ் என்ற ஃபைல் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்க இதுல இந்த ஃபார்மேட் போட்டுக்கணும். ஜேபிஜி, பிஎன்ஜி, இந்த மாடல்ல ஏதாவது ஒரு இதுல நீங்க 50 கேபிக்கு குறைவான அந்த டேட்டாட இதை வச்சுக்கொண்டு நீங்க இதுல சூஸ் ஃபைல்ல அப்லோட் பண்ண வேண்டி இருக்கு. මෙතන ට්‍රාන්ස්ෆර් ඇප්ලිකේෂන් දාපු කට්ටියේ බටන් එක ඔබෙන් පස්සේ ඔයාලගේ ආයතනයෙන් ඇප්ලිකේෂන් දාපු කොච්චර දෙනාද කියන එක බලා ගන්න පුළුවන්. ඒකට එයාලා පුරවලා තියෙන විස්තරත් මෙතන ඔයාලට බලා ගන්න පුළුවන්. එතකොට අන්තිමේදී ඒ කියන්නේ රයිට් සයිඩ් කොනේ බැලුවොත් ඩීටේල්ස් කියන බටන් එකක් තියෙනවා. ඒක ඔබුවොත් සියලුම අදාළ ඇප්ලිකේෂන් ෆෝම් එකම එimhe බලා ගන්න පුළුවන් ඔයාලට. එතකොට මෙතනින් චෙක් කරගන්න ඕනේ හැම විස්තරම හරියට පුරවලා තියෙනවද කියන එක ඔයාලා කන්ෆර්ම් කරන්න ඕනේ. කන්ෆර්ම් කරෙන් පස්සේ ආයතන ප්‍රධානියාගේ IC නම්බර් සහ එයාගේ නම ඇතුළත් කරන්න ඕනේ. இந்த ட்ரான்ஸ்ஃபர் இது பார்க்க போறீங்களா அந்த ஃபார்ம் நிரப்புற சம்பந்தமா? கலைக்கிறார்கள். மைக்கை மியூட் பண்ணிட்டு கதைங்க. right. ඊට පස්සේ ඔයාලා චෙක් කරෙන් පස්සේ ඩීටේල් එක බැලුවෙන් පස්සේ HOD ගේ මෙතන HOD ගේ NIC නම්බර් එන්ටර් කරන්න ඕනේ. ඊට පස්සේ HOD ගේ නම මෙතන එන්ටර් කරන්න ඕනේ. එන්ටර් කරෙන් පස්සේ මෙතන තියෙනවා ස්කෑන් HOD ගේ සිග්නේචර්. දැන් ඔයාලා HOD ගේ පර්මිෂන් එක්ක එයාගේ අස්සන කොලෙන් අරගෙන ඊට යට අදාළ ප්‍රධානියාගේ ෆ්‍රැන්ක් එක ඔෆිෂියල් නමත් එක්ක තියෙන ඔෆිෂියල් ෆ්‍රැන්ක් එකත් ගාගෙන ඒක ස්කෑන් කරලා නැත්නම් ඒක ඩිජිටල් ෆෝමැට් එකට මාරු කරගන්න. JPG විදියට නැත්නම් PNG විදියට ඒක මාරු කරගන්න. මෙතන අපි දීලා තියෙන ඕන ෆෝමැට් එකක්. කෙසේ වෙතත් මේ ෆයිල් එක 50 කිලෝබයිට්ස් අඩු වෙන්න ඕනේ. ඔයාලට දන්නවා 50ට වැඩිය ගියොත් කන්වර්ට් කරගන්න පුළුවන් ඔයාලට. සයිස් එක රිඩියුස් කරන්න ඔන්ලයින් එකේ සොෆ්ට්වෙයාර්ස් තියෙනවා. ඒකෙන් ගිහිල්ලා ඒක අඩු කරගන්න පුළුවන්. මම හිතන්නේ සිග්නේචර් සහ ෆ්‍රැන්ක් මෙච්චර ලොකට එයි කියලා. කෙසේ වෙතත් මේ මාවොත් ඔයාලා ඒක කන්වර්ට් කරගෙන less than 50 KB එන්න පුළුවන් විදියට බලා ගන්න. එතකොට මෙතන ඒක වෙනම මැෂින් එකේ සේව් කරගන්න ඒ ෆෝමැට් ඒ සිග්නේචර් එක. ඊට පස්සේ මෙතන choose file කියන එක ඔබලා ඔයාලට පුළුවන් අදාළ
තැන්වල ඒ සිග්නේචර් එක මෙතනින් අප්ලෝඩ් කරගන්න. මෙතන අපි ටෙක්ස් ඉමේජ් විදියට මේක අපි ලෑස්ති කරලා තියෙනවා. මේක දීලා ඕපන් කරොත් ඔටෝමැටිකලි ඒ සිග්නේචර් එක මෙතන වැටෙනවා. රයිට්? ඊට පස්සේ මේක මෙතන වැටපු ගමන් මේ ඇප්ලිකේෂන් එකේ අදාළ සිග්නේචර් එක එතන HOD ගේ අස්සන තැන් වලට යනවා එක. දැන් මෙතන 5 දෙනාගේ ඇප්ලිකේෂන් තිබුණොත් 5 සැරයක් මේක චූස් කරලා යන්න අවශ්‍යතාවක් නැහැ. එක සැරෙන් දුන්නොත් ඒ පාටම ඒක අපිය වෙනවා. ඒ තමයි අපි කිව්වේ ඩීටේල් ඔක්කොම 5 දෙනාගේ තියෙනවා නම් පාම මේක චෙක් කරන්න. ඩීටේල් එක ඉස්සරහම චෙක් කරලා ඔක්කොම හරි කියෙන් පස්සේ HOD ගේ සිග්නේචර් එක එක සැරයක් ඔයාලා මෙතන අප්ලෝඩ් කරොත් choose file through අප්ලෝඩ් කරොත් ඔටෝමැටිකලි මෙතන තියෙන ඇප්ලිකේෂන් සියලුමට ඒක டிஸ்ப்ளே வேணும். இதுல வந்து ஒரு ஆள் தான் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறார். அப்ப ஒன்றுக்கு மேற்பட்டாக்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தா அவ்வளவு பேர் விவரமும் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி நீங்க இதுல வந்து செய்ய வேண்டிய அடுத்த விஷயம் வந்து ஒவ்வொருத்தரா நீங்க பார்த்து அவங்களுக்குரிய டிரான்ஸ்ஃபருக்குரிய டிசிஷன் இருக்குது. அதாவது நீங்க ரெக்கமெண்ட் பண்றீங்களா அல்லது நாட் ரெக்கமெண்டடா. நீங்க ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொன்னா அது எந்த ரீசனுக்காக நீங்க எந்த கண்டிஷன் சொல்லி இதுல இருக்கு, ரீப்ளேஸ்மெண்டா வித்தவுட் ரீப்ளேஸ்மெண்டா என்ற விஷயங்கள் இருக்குது. ஏதாவது ரிமார்க்ஸ் போடணுமென்றாலும் போடலாம். அதே நேரம் நாட் ரெக்கமெண்ட் சொன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் என்ற இடத்துல இது வராதுன்னு நினைக்கிறேன் சார். அதுல பொண்ணு போட தேவையில்லை. ஜஸ்ட் நீங்க நாட் ரெக்கமெண்ட் போடலாம். ரிமார்க்ஸ்ல வந்து ஆபீஸ்ல வந்து இதுல அதுக்குரிய ரீசன் சில நேரம் போட்டு காட்ட வேண்டி இருக்கு. රයිට්. මෙතන දැන් ඔතන ඇප්ලිකේෂන් එක චෙක් කරගෙන පස්සේ HOD ගේ නිර්දේශන අවශ්‍යයි. එතකොට මෙතන මේ decision කියන එක ඔයාලා ඔබුවොත් එතන recommended not recommended. ඒ කියන්නේ මේ ඇප්ලිකේෂන් එක ඔයාලා recommend කරනවාද not recommended ද කියන එක තෝරගන්න වෙනවා. දැන් recommend කරනවා නම් අනිත් බටන් එක ඔබුවොත් එතන reason තියෙනවා. with replacement recommend කරනවාද without replacement recommend කරනවාද නැත්නම් later replacement. මේ තුنين අදාළ එකක් select කරන්න වෙනවා ඔයාලා. right? ඊට පස්සේ මෙතන official remark මොකුත් විශේෂ හේතු මොකුත් කියන්න තිබුණා මෙතන කියන්න පුළුවන්. ඊට අමතරව not recommend කරොත් මෙතන මොකුත් ඔයාලට එන්නේ නැහැ. ඒ කියන්නේ මේ replacement ද නැද්ද කියන එක මොකුත් ඔයාලා select කරන්න අවශ්‍ය නැහැ. මෙතන අනිවාර්යෙන් හේතු කියන්න ඕනේ. ඇයි මේ application එක recommend කරන්නේ නැත්තේ කියන එක. හරි? මේක තියාගෙන තමයි අන්තිම decision එකට board transfer board යන්නේ. ඒ නිසා not recommended නම් අනිවාර්යෙන් මෙතන detail දාලා තියෙන්න ඕනේ. එහෙම නැත්නම් ඒ application එක සලකා බලන්න නැතුව ඉල්ලීම සලකා බලන්න නැතුව transferable application විදියට අරගෙන අපි කටයුතු කරන්න වෙනවා. එතකොට මෙතන දෙන reason not recommended එකට අදාළ වෙන්න ඕනේ. ඒ කියන්නේ accept කරන්න පුළුවන් reason වෙන්න ඕනේ. right? okay. இவ்வளவு நீங்க சரியா கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா கடைசியா கீழே பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் சிக்னேச்சர்னு சொல்லி இருக்குது. இதை கொடுத்து நீங்க கன்ஃபார்ம் பண்ண வேண்டி இருக்கும். இது நார்மலா வந்து ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் உங்களோட ஆபீஸுக்குரிய டிரான்ஸ்ஃபரை வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ற இடம். அதே நேரம் சில இன்ஸ்டிடியூஷன் இருக்காங்க, ஆர்டிஹெச்எஸ், ஜோன், ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாஃபையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்குள்ள அதுக்கு தனித்தனியே அந்தந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள போய் டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டி இருக்கு. அதுக்கு நாங்க உதாரணத்துக்கு ஆர்டிஹெச்எஸ் ஒரு ஆஃபீஸ் எடுத்து நாங்க காட்டுவோம், அதை இன்னொருக்கா காட்டுவோம். இப்ப மேலால இந்த இடத்தோட ஒரு நார்மலான சாதாரண ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்ளிகேஷன் இந்த இவ்வளத்தோடையும் உங்களுக்கு நிறைவுக்கு வருது என்ன. දැන් මෙතන බැලුවොත් ආයතන ප්‍රධානියාගේ ඩිජිටල් සිග්නේචර් එක අප්ලෝඩ් කරපු ගමන් ඔයාලා පල්ලයට අවිල්ලා confirm signature කියන බටන් ඔබන්න වෙනවා. මේක ඔබුවොත් විතරයි මම කියපු විදිහට ඉස්සර තියෙන ඇප්ලිකේෂන් සියලුම ඇප්ලිකේෂන්ස් වල මේ සිග්නේචර් එක ඩිජිටල් සිග්නේචර් එක අපිය වෙන්නේ. ඒ නිසා අනිවාර්යෙන් confirm signature එක දුන්නේන් පස්සේ තමයි officially මේ transfer application ඔක්කොම HOD මගින් sign කරගන්නවා කියන එක තාවුරු වෙන්නේ. ඊට එතකොට අනිවාර්යෙන් ඔයාලා confirm signature කියන එක HOD ගේ නම්බර එක මේ දෙකම දෙන්න ඕනේ. දුන්නේන් පස්සේ ඔයාලා confirm signature එක අනිවාර්යෙන් ඔබට இதோட இந்த பார்ட் வந்து முடியுது. நாங்க இனி அடுத்த விஷயத்தை பார்ப்போம். ඒකත් එක්ක මේ part එක ඉවර වෙනවා. එතකොට automatically confirm signature එක දුන්නේන් පස්සේ ඔයාලට application එක අපිට යවුවා කියන විස්තර screen එකේ appear වෙයි. ඒකෙන් confirm කරගන්න පුළුවන් අදාළ application එක අපිට යවලා ඉවරයි කියන එක. ரெண்டாவது பட்டன் வந்து அப்ளை லிஸ்ட் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா
உங்களோட அலுவலகத்தின் இணைந்த சேவைகளுக்கான ஆளணி தொடர்பான விவரங்களை வந்து நீங்க ஒருக்கா இந்த இடத்துல பூர்த்தி செய்ய வேணும். அதாவது உங்களுக்குரிய கார்டர் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட இதுல போட்டுருங்க. இது பெரிய கணக்கு விஷயம் இல்லை. அப்ரூவ் கார்டர்ல வர அந்த டீட்டெயில்ஸை நீங்க இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டீங்கன்னா சரி. ඊට පස්සේ ඒක සබ්මිට් කරායින් පස්සේ ඔටෝමැටිකලි අපිට ඇප්ලිකේෂන් එක ලබනවා. ඊට අමතරව අපි මෙතන අපි සෙකන්ඩ් බටන් එක. ඒ කියන්නේ ඇප්ලයිඩ් ලිස්ට්. ඒ කියන්නේ කොච්චර දෙනාද ඇප්ලයි කරලා තියෙන විස්තර තනියම එක ෂීට් එකකට ඔයාලට ගන්න පුළුවන්. එතකොට ඒක ඔයාලා ඔබුවොත් මෙතන දෙකක් තියෙනවා. එකක් ඇවිල්ලා අප්‍රූව් කාඩ ඩීටේල් දෙන්න ඕනේ. එතකොට ෆිල්ඩ් අප්‍රූව් කාඩ් කියන එක ඔබලා ඔයාලගේ ඔෆිස් එකට දැනට අප්‍රූව් කරලා තියෙන කම්බයින්ඩ් සර්විස් නිලධාරියාගේ විස්තර මෙතන ඇතුල් කරන්න වෙනවා. සමහර තැන්වල දාලා තියෙනවා අපි, සමහර තැන්වල මේක හිස් තියෙනවා. එතකොට ඔයාලගේ කාඩ අප්‍රූවල් අනුව මෙතන දාන්න ඕනේ. දැන් මෙතන මේ ආයතනට MAD වල විතරයි අප්‍රූව් නිසා අනිත් එක ඩ්‍රයිවර් OES ඒ කැටගරි අතරම අප්‍රූව් කාඩර් නිසා ඒක දාලා තියෙනවා අපි. ඒ වගේ ඔයාලටත් බලන්න පුළුවන් කන්ෆර්ම් කරගන්න මෙතන දාලා තියෙන අංකය හරිද කියන එක. ඔයාලට කාඩ් අප්‍රූවල් එකක් දීලා ඇති. ඒ ડોකියුමන්ට් එක කන්ෆර්ම් කරගන්න නිවැරදි තොරතුරු මෙතන ඩිස්ප්ලේ වෙනවද කියලා. උදාහරණයට ICT ඇසිස්ටන්ට් මෙතන බිඳුවයි පෙන්නන්නේ. සමහර වෙලාවට ඔයාලගේ ඔෆිස් එකට එකක් නැත්නම් දෙකක් අප්‍රූව් කරලා ඇති. මෙතන ඒක 0 කියලා පෙන්නුවොත් ඒක මාරු කරන්න. මාරු කරලා සේව් කියන බටන් එක ඔයාලා ඔබුවොත් මේක අප්ඩේට් වෙනවා ඔටෝමැටිකලි. அடுத்தது மூன்றாவது வந்து நாட் அப்ளைட் லிஸ்ட்ன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. இந்த லிஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னா இதுல வந்து உங்களோட ஆஃபீஸில் இருக்கிற எல்லா ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸும் வரும். இதுல வந்து முழுமையாக கம்ப்ளீட் பண்ண படையில எல்லாத்தையும் சர்வீஸ் ஹிஸ்டரி நாங்க சரியா போட்டிருந்தோம்னு சொன்னா ஒவ்வொரு ஸ்டாஃபும் வந்து எவ்வளவு காலம் வந்து உங்களோட கடைசியா வேலை செய்யற ஆஃபீஸ்ல வேலை செய்திருக்கிறாங்கன்ற டீட்டெயில்ஸ், அதாவது இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் என்ற இடத்துல எத்தனை வருஷம் வரும். இதுல 5 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆக்கள் சம்டைம் விண்ணப்பிக்காம இருந்தாங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த லிஸ்ட்டை செக் பண்ணக்குள்ள தெரியும். அந்த இடத்துல அவங்களோட விவரங்களை ஜஸ்ட் ஒரு டிக் பண்றதன் மூலம் உங்களுக்கு இனம் காண முடியும். யார் 5 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆக்கள் இன்னும் விண்ணப்பிக்காம இருக்கிறாங்கன்ற சம்பந்தமான டீட்டெயில்ஸ் மட்டும் இதுல வரும். விண்ணப்பிக்காத வராது. விண்ணப்பிக்காத எல்லாத்த டீட்டெயில்ஸும் எத்தனை வருஷம் என்ற டீட்டெயில் விவரங்களோட உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. සාමාන්‍යයෙන් ඇනුවල් ට්‍රාන්ස්ෆර් එක අපි කෝල් කරනකොට මේ ලයිස්තුවත් අපි ඉල්ලනවා. ඒ කියන්නේ අවුරුදු 5 ඉවර වෙලා තාම ඇප්ලයි කරපු නැති කට්ටියගේ විස්තර අපිට ලබා දෙන්න කියලා අපි ඉල්ලනවා. එතකොට දැන් උඩ රෙජිපොම් මෙතන වෙලොත් උඩ තියෙනවා not applied list කියන බටන්. ඒක ඔබුවොත් ඔයාලා මේ වගේ ආයතනයේ වැඩ කරන සියලුම නිලධාරියාගේ විස්තර මෙතන ඔයාලට බලා ගන්න පුළුවන් වෙයි. දැන් මෙතනින් ඔයාලා select කරන්න ඕනේ අවුරුදු 5 complete කරලා තාම අප්‍රූව් කරපු, ඒ කියන්නේ මේ ට්‍රාන්ස්ෆර් එකට ඇප්ලයි කරපු නැති නිලධාරි කවුද කියන එක select කරලා ඒක print කියන බටන් එක ඔබුවොත් එයාලගේ නම විතරක් ඔයාලට ටේබල් එකෙන් ලබා ගන්න පුළුවන්. අප්‍රූව් මේ ඇප්ලයි කරපු කට්ටිය කවුද, නැති කට්ටිය කවුද කියන එක මෙතනින් ඔයාලට බලා ගන්න පුළුවන්. දැන් මෙතන ඒක අපිට හොයාගන්න අමාරු හේතුව වෙලා year of service එක තාම එන්ටර් කරලා නැහැ මේ ආයතනයේ. ඒතර පෞද්ගලිකම සියලුම නිලධාරී නැත්නම් ආයතනයෙන් මේ විස්තර මේ ඇප්ලිකේෂන් through එන්ටර් කරනකොට මෙතනින් ඒක අපිය වෙලා ඔටෝමැටිකලි අපිට බලා ගන්න පුළුවන් more than 5 years ඉවර වෙච්ච කට්ටිය කවුද කියන එක. ඒකෙන් බලන්න පුළුවන් අපිට ඇප්ලිකේෂන් පාක් අවිල්ලා තියෙන්නේ මෙතන 6 දෙනෙක් ඉන්නවා නම් එක්කෙනෙක් ඇප්ලිකේෂන් දාලා නැහැ. එතකොට එයාගේ නම විතරක් select කරලා print එකට දීලා ඔයාලා අදාළ ડોකියුමන්ට් එක ලෑස්ති කරගන්න පුළුවන්. அடுத்தது 4வது பட்டன் பாத்தீங்கன்னா ஸ்டாஃப் லிஸ்ட் இருக்குது. இதுல உங்களோட ஆஃபீஸில் இருக்கிற எல்லா ஸ்டாஃபோட டீட்டெயில்ஸையும் ஒருக்கா பார்த்து சரியா இருக்குதா இல்லையான்னு செக் பண்றதுக்கான இதுகள் போடப்பட்டிருக்கு. ස්ටාෆ් ලිස්ට්. ඔව්. දැන් අපි අනිත් එක ස්ටාෆ් ලිස්ට් එක. දැන් ඒක ඔබලා ඔයාලා බලා ගන්න පුළුවන් ඔයාලගේ ආයතනයෙන් ඉන්න සියලුම නිලධාරියලාගේ විස්තර. එතන අඩුපාඩු එහෙම තිබුණොත් ඒක ආයෙත් අපිට මේ මෙතන officer does not belong කියන එකෙන්
සර්ච් කරලා අපිට රික්වෙස්ට් එකක් යවුවොත් ඔයාලට අදාළ නිලධාරී වෙන ආයතනෙන් එන්න තියෙනවා නම් එයාගේ විස්තර අපිට මෙතනින් මාරු කරලා දෙන්න පුළුවන්. දැන් මෙතන මේ ඇප්ලයි ලිස්ට් එක දැන් මෙතනින් ඔයාලා මේක ෆිල් කරලා දැන් මෙතන වෙනස් වීමක් තිබුණොත් මේක සේව් කරගන්න. මාරු කරලා උදාහරණයට මෙතන එක්කෙනෙක් වැඩි කරනවා නම් එකක් ටයිප් කරලා දෙකක් කියලා අලුතින් දාලා සේව් කරොත් ඔව් දැන් මේ ඩීටේල් එන්ටර් කරන එක්කෙනාගේ IC නම්බර් සහ එයාගේ විස්තර දීලා සේව් කරන්න ඕනේ. සේව් කරෙන් පස්සේ නැත්නම් දැන් හැම එක්කෙනාටම මේක එඩිට් කරන්න අවස්ථාවක් දීලා නැහැ අපි. ඒ නිසා අනිවාර්යෙන් IC නම්බර් සහ එයාගේ නිලධාරියාගේ නම තනතුරු දීලා තමයි මේක සේව් කරගන්න පුළුවන්. එතකොට එහෙම සේව් කරෙන් පස්සේ ඔයාලට ලයිස්තුවක් ලබා ගන්න පුළුවන්. ඔයාලගේ ආයතනයෙන් මේ අවුරුදු කොච්චර දෙනාද ඇප්ලයි කරලා තියෙන්නේ ට්‍රාන්ස්ෆර් එකට කියලා. ரைட்? ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த அப்ளை லிஸ்ட்டை கிளிக் பண்ண அப்புறம் உங்களோட ஆஃபீஸ்லேருந்து எத்தனை பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இந்த பட்டன் இருக்குது. ஸோ அப்ளை லிஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த கார்டை டீட்டெயிலுக்கு க்ராஸ் செக் பண்ணிக்கொடுங்க. இதில் எங்கேயாவது பிழை இருந்தாலோ அல்லது சில நேரம் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கும், பட் இதில் சைவரன் இருக்கு. அப்போ நீங்கள் அது ஒன்றோ அல்லது ரெண்டுண்டா அதை நீங்கள் மாற்றலாம். மாற்றிட்டு இதை சர்வ் பண்ணணும். சர்வ் பண்ணக்குள்ள கட்டாயம் ஒரு அத்தரைஸ் பர்சன் மட்டும்தான் அதை செய்யலாம். ஸோ அதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்றதுக்கு யார் இதை செய்யறாங்களோ அவங்களோட என்ஐசி நம்பரும் அவங்களோட பேர் டீட்டெயிலும் இதுல எங்களுக்கு என்டர் பண்ணி தான் சர்வ் பண்ணணும். அப்படி சர்வ் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்கா இந்த வருஷம் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண எத்தனை பேர் ஒரு டேபிள் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். லைக் இப்போ 5 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த 5 பேர் டீட்டெயிலும் வந்து ஒரு டேபிள் ஃபார்ம்ல உங்களுக்கு எடுக்கக்கூடியதா இருக்கு. இவ்வளவுதான் ஒரு ஆஃபீஸை பொறுத்த மட்டும் இல்ல, ஒரு ட்ரான்ஸ்ஃபரை வந்து நாங்கள் ஆன்லைன் ஊடாக அப்ளை பண்ணுறதுக்குரிய மெத்தட். இதை விட ஆர்டிஹெச்எஸ் எப்படி என்டர் பண்ண போகிறாங்கன்றதுக்காக வேறு ஒரு பேஜ் ஒன்று லாக் அவுட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு இப்போ காட்டுறோம். அதே நேரம் உங்களுக்கு அந்த உங்களோட ஆஃபீஸர்ஸ் வேறொரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்க அல்லது வேறொரு ஆஃபீஸுக்குரிய ஆக்களோட டீட்டெயில் உங்களோட போர்ட்டல்ல இருக்குன்னு சொன்னா நீங்க இப்ப இதுல நாங்க சொன்ன மாதிரி ஆஃபீஸர் டஸ் நாட் பிலாங் என்ற கேட்டகரிக்குள்ள போய் நீங்க அவங்களுக்கு உங்களதையும் மாத்தலாம். உங்களோட இருக்கிற ஒரு ஆள் டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டார், பட் அவரோட டீட்டெயில் உங்களுக்குள்ள இன்னும் இருக்குன்னு சொன்னா அதை நீங்க மாத்தலாம். அதே நேரம் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொன்னா அதை நீங்க உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி அதையும் உங்களோட டேட்டாக்குள்ள நீங்க சேர்த்து கொள்ளலாம். මෙතන ඔයාලගේ ඔෆිස් එකේ වැඩ කරන්නේ නැති එක්කෙනෙක්ගේ විස්තර ඔයාලගේ ඩේටාබේස් එකේ තියෙනවා නම් ඔයාලට දන්නවා නම් කොයිද දැන් අදාළ නිලධාරි දැනට වැඩ කරන්නේ කියන විස්තර දන්නවා නම් අදාළ තැන්වලට ඒ ඩේටා එක ඔයාලා සෙන්ඩ් කරන්න නැත්නම් මයිග්‍රේට් කරන්න පුළුවන්. ඒ වගේම වෙන ආයතනයකින් වැඩ කරන එක්කෙනෙක්ගේ විස්තර ඔයාලගේ ආයතනට දැනට එයා මාරු වෙලා අවිල්ලා තියෙනවා. ඒ විස්තර අවිල්ලා නැත්නම් ඒකත් ඔයාලා රික්වෙස්ට් කරලා ඔයාලගේ ආයතන වලට ඒක ඇතුල් කරගන්න පුළුවන්. இதில் வந்து ஆர்டிஹெச்எஸ்க்குரிய
பேஜை வந்து நாங்கள் லாகின் பண்ணி ஆர்டிஹெச்எஸை பொறுத்த மட்டும் இல்லை ஆர்டிஹெச்எஸ்க்கு கீழே உங்களுக்கு வேற வேற இன்ஸ்டிடியூஷன் இருக்கும், எம்ஓஹெச் இருக்கும், ஹாஸ்பிட்டல் இருக்கும். அவங்களுக்குரிய ட்ரான்ஸ்ஃபரை வந்து எப்படி நாங்கள் இதில் செய்ய போகிறோம்ன்றதை நாங்கள் இதில் இப்போ லாகின் பண்ணி காட்டுறோம். දැන් අපි RDHS ආයතන යටතේ MOH කාර්යාලය නැත්නම් හොස්පිටල්ස් ඒ වගේ ආයතන ඇති. So එතනින් එන ඇප්ලිකේෂන් එක RDHS ඔෆිස් එකෙන් කොහොමද අපිට යොමු කරන්නේ සම්බන්ධව තමයි දැන් අපි බලන්න බලාපොරොත්තු වෙන්නේ. හේතුව ඇවිල්ලා අනිත් ආයතනවල කෙලින්ම සබ්මිට් කරන්න පුළුවන් එයාලගේ ඇප්ලිකේෂන්. කෙසේ වෙතත් MOH හොස්පිටල්ස් එතන වැඩ කරන නිලධාරීන්ලාගේ ඇප්ලිකේෂන් එක ඒ ආයතන මගින් කෙලින්ම යවන්න බෑ. එතකොට ඒක යවන්න ඕනේ RDHS තුරු. එතකොට RDHS ට තමයි අපි අනුමැති ලබා දීලා තියෙන්නේ ඒ ඇප්ලිකේෂන් එක අපිට සබ්මිට් කරන්න. දැන් අපි බලමු කොහොමද RDHS මගින් එයාට RDHS ඔෆිස් එකට ලබා දීලා තියෙන ට්‍රාන්ස්ෆර් ඇප්ලිකේෂන් එක කොහොමද අපිට යොමු කරන්නේ සම්බන්ධව. ඒකත් එතන NSC නම්බර එක අත්‍යවශ්‍යයි. RDHS එකට අපි ලබා දීලා තියෙන ඉන්ස්ටිටියුෂන් කෝඩ් සහ පාස්වර්ඩ් ඒ දෙකම එන්ටර් කරන්න ඕනේ. ඒ තුනම එන්ටර් කරලා ඒක මගින් තමයි ඇක්සස් වෙන්නේ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி 88 72 60 13 77 இது சொல்லிங்க சொல்லுங்க ஒரு சாம்பிள் தான் இந்த நைசி எடுத்துரும். டெஸ்டிங்குக்காக இந்த என்எஸ்சி யூஸ் பண்ணுறோம். இப்போ இதில் வந்தீங்கன்னா டெஸ்டிங்குக்காக ஒரு என்எஸ்சி நம்பர் எடுத்து லாகின் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு RDHS ஆஃபீஸில். මෙතන අපි RDHS ඔෆිස් එකේ වැඩ කරන නිලධාරියාගේ IC නම්බර් එක ටෙස්ටිං විදියට අරගෙන තමයි මෙතන අපි ඔයාලට ඩෙමොන්ස්ට්‍රේෂන් එක පෙන්නන්නේ. ஏற்கனவே நாங்கள் பார்த்த அதே விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இதில் நாங்கள் கூட பார்க்க போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து இதில் இன்ஸ்டிடியூஷன் என்று சொல்லி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்த உடனே பிரதான இன்ஸ்டிடியூஷன் வந்து RDHS ஆகிருக்கும். அந்த RDHSக்கு கீழே உங்களுக்கு இருக்கிற MOH ஆஃபீஸில் இருந்து ஹாஸ்பிட்டல் மட்டும் எல்லா ஆஃபீஸும் வந்து මෙතන ලොගින් වෙච්ච ගමන් RDHS ගේ නම තමයි ඉන්ස්ටිටියුෂන් එකේ අපිය වෙන්නේ. ඒක යටතේ ඒක ඔබ දෙක ක්ලික් කරොත් RDHS උදාහරණයට RDHS ට්‍රින්කෝ කියලා ගත්තොත් RDHS ට්‍රින්කෝ යටතේ තියෙන අනිත් රීජනල් එකේ නැත්නම් ඩිවිෂනල් ලෙවල් එකේ තියෙන ආයතන සම්බන්ධව විස්තර බලා ගන්න පුළුවන්. එතකොට එක එක රීජනල් ඔෆිස් එක නැත්නම් සබ් ඔෆිස් එක ඔබලා එතනින් ඇප්ලිකේෂන් ආවද කියන එක කන්ෆර්ම් කරගන්න ඕනේ. இந்த இடத்துல நீங்க செலக்ட் பண்ணக்குள்ள ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் உதாரணத்துக்கு இதில் கோமரங்கடாவில் ஹாஸ்பிட்டல்னு சொன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே லெஃப்ட் சைட்லையும் அதே நேரம் அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ரைட் சைட்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இனி நீங்க டிரான்ஸ்ஃபர் போகக்குள்ள அப்ரூவல் ஃபார் டிரான்ஸ்ஃபர் எடுத்து நீங்க கிளிக் பண்ணக்குள்ள இங்க வந்து நீங்க ஏற்கனவே உங்களுக்குரிய இன்ஸ்டிடியூஷனை வந்து சரியாக செலக்ட் பண்ணி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனை செலக்ட் பண்ணின பிறகு தான் நீங்க டிரான்ஸ்ஃபரை வந்து அப்ளிகேஷன் என்ற இடத்துல போய் பார்க்க வேண்டி இருக்கு. திருப்பியும் இருக்கா சொல்றேன். RDHS பொறுத்த மட்டில் உங்களுக்கு கீழே இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் ஒவ்வொன்றுக்கும் உரிய டிரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷனை வந்து நீங்க தான் வெரிஃபை பண்ண வேண்டி இருக்கு. அதாவது RDHS ட்ரிங்கோ வந்து உங்களுக்கு கீழே இருக்கிற MOH ஆஃபீஸோ ஹாஸ்பிட்டலோ அதுல இருக்கிற அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் உட்பட இடமாற்றத்துக்காக விண்ணப்பிக்கிற அனுவல் டிரான்ஸ்ஃபருக்காக விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு உத்தியோகத்தரோட விவரத்தையும் நீங்க ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனாக செலக்ட் பண்ணி நீங்க அப்ரூவல் டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட்டுக்குள்ள போக வேண்டி இருக்கும். இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க இடையில கேளுங்க. இதே மாதிரி மற்ற இன்ஸ்டிடியூஷனும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமா வந்து உங்களுக்கு கீழே அடிஷனலா ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குமாண்டா மட்டும் இந்த இடத்த நீங்க பாவிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு நார்மலா இருக்கு. அதே மாதிரி மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு நார்மலா NSC நம்பர் சர்ச் பண்றதுல இருந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இன்ஸ்டிடியூஷன்ல RDHS right දැන් ලොගින් වෙච්ච ගමන් ඔයාලා උදාහරණයට අපි අරන් තියෙන්නේ මෙතන RDHS ඔෆිස් එක. එහෙම
ලොගින් වෙච්ච ගමන් ඉන්ස්ටිටියුෂන් කියන තැන RDHS ට්‍රින්කෝමලි. දැන් අපි ට්‍රින්කෝ එක select කරලා තියෙන නිසා Office of the Regional Director of Health Service ට්‍රින්කෝමලි කියන ඔෆිස් එක තමයි පෙන්වන්නේ. එතකොට පළමුවෙන්ම මේ ඔෆිස් එකෙන් ඇප්ලිකේෂන් සබ්මිට් කරලා තියෙන කට්ටියගේ විස්තර approval for transfer කියන බටන් එක ඔබලා බලා ගන්න පුළුවන්. එතකොට ඒක ඔබලා බලාගෙන එතනින් ඇප්ලිකේෂන් ඔක්කොම අපි ඉස්සර කියපු විදිහට සබ්මිට් කරේන් පස්සේ මේ ආයතන, ඒ කියන්නේ RDHS ට්‍රින්කෝ යටතේ තියෙන සබ් ඔෆිස්, ඒ කියන්නේ MOH වෙන්න පුළුවන්, hospitals වෙන්න පුළුවන්, ඒ වගේ ආයතන එකින් එක චෙක් කරන්න වෙනවා. එතකොට RDHS ඔෆිස් එකේ මේ සබ්ජෙක්ට් කරන එක නැත්නම් ඒෝ අනිවාර්යෙන් RDHS යටතේ තියෙන එක එක ආයතන ඔබලා ඒකට අදාළ approval for transfer කියන එකත් ඔබලා බලන්න. උදාහරණයට දැන් අපි MOH ඊචලම්පත select කරලා තියෙනවා මෙතන. එතකොට එතන approval for transfer කියන බටන් එක ඔබුවොත් ක්ලික් කරනවා. දැන් මෙතන තාම කවුරුත් ඇප්ලිකේෂන් දාලා නැහැ. ඒ වගේ හැම ආයතනම ඊට පස්සේ අනිත් ආයතන ඔබන්න ඕනේ ඒවල select කරන්න ඕනේ. එතකොට එහෙම select කරලා තව ඉන්නඩ select කරනවා. සබ් ඔෆිස් වල right, ඒ වගේ RDHS ට්‍රින්කෝ යටතේ තියෙන සියලුම සබ් ඔෆිස් නැත්නම් ආයතන select කරලා දැන් මේක අපි කුල්මුට බේස් හොස්පිටල් එක select කරා. එතනත් කවුරුත් ඇප්ලිකේෂන් දාලා නැහැ. ඒතකොට එහෙම එක එක ආයතන ඔබලා කන්ෆර්ම් කරගන්න ඕනේ ඇප්ලිකේෂන්ස් දාලා තියෙනවද නැද්ද කියන එක. yes, ස්කූල් ඩෙවලොප්මන්ට් ඔෆිසර් සම්බන්ධව 2022ට එලිජිබල්ද කියලා ප්‍රශ්නයක් අහලා තියෙනවා අපිට. 21 22 දාන්න පුළුවන්, ඇනුවල් ට්‍රාන්ස්ෆර් එකට දාන්න පුළුවන්. කෙසේ වෙතත් මේ අවුරුදු අපි ඒක සලකා බලන්න බලාපොරොත්තු වෙනවා. හේතුව ඇවිල්ලා එක්සෑම් එකට, ටීචින් එක්සෑම් එකට සිත් වෙලා පාස් වුණොත් අනිවාර්යෙන් යාලා ටීචින් එකට ඇබ්සෝබ් වෙනවා. ඊට අමතරව ඉන්න කට්ටියව මේ ඇනුවල් ට්‍රාන්ස්ෆර් එකෙන් අපිට ගන්න පුළුවන්, ඇතුලේ ගන්න පුළුවන්. ඒතර ඒක දැනට අපිට ඇප්ලිකේෂන් එක අපි මේක දැන් සාමාන්‍යයෙන් ජනවාරි 1 වෙනිදා 2027 නේ ට්‍රාන්ස්ෆර් ඕඩර් දෙන්නේ. එතකොට ඊට ඉස්සර ටීචින් එක්සෑම් රිසල්ට්ස් අවිල්ලා ඉන්ටර්විව් අපොයින්ට්මන්ට්ස් ඔක්කොම ඉවර වෙන්න පුළුවන්. ඉවර වුණොත් ඊට පස්සේ අනිත් කට්ටියව අපිට ඇනුවල් ට්‍රාන්ස්ෆර් එකෙන් එයාලා එලිජිබල් වෙනවා. ඒ නිසා 22ක් දාන්න පුළුවන්. இதுல ஒரு கேள்வி ஒன்று கேள்விப்பட்டிருந்தது. 2022 அப்பாயின்மெண்ட் எடுத்த டிஓமேர் அப்ளிகேஷன் போடலாமான்னு சொல்லி. ஓம் நீங்க போடலாம். எப்படின்னு சொன்னா ஏற்கனவே ஸ்கூல்ல இருக்கிற டிஓஸ் எல்லாருமே டீச்சிங் எக்ஸாம் பெரும்பாலானாக்கள் டீச்சிங் எக்ஸாம் வந்து சிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுக்குரிய ரிசல்ட் பெரும்பாலும் 1 or 2 monthsல வரும்னு எதிர்பார்க்குறோம். வந்தா இன்டர்வியூ முடிஞ்சு அவங்களுக்கு டீச்சிங் அப்பாயின்மெண்ட்டும் இந்த வருஷத்துக்குள்ள கொடுபட்டா அதுக்கப்புறம் மிஞ்சிற ஆக்களை மட்டும்தான் நாங்கள் அனுவல் ட்ரான்ஸ்ஃபருக்குள்ள கன்சிடர் பண்ணி அவங்க கேட்குற ஸ்டேஷனோ அல்லது வேக்கண்ட் இருக்கிற ஸ்டேஷனுக்கோ அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் செய்வோம். அப்படி இருந்தாலும் இந்த அனுவல் ட்ரான்ஸ்ஃபர் 1/1/2027 தான் நடைமுறைப்படுத்தப்படும்ன்றபடியா நீங்க இப்ப அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுல எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. மேபி அதுக்கப்புறம் டீச்சிங் செலக்ட் பண்ணப்பட்டா எங்களுக்கு நீங்க இண்டிவிஜுவலா இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொன்னா நாங்க அந்த லிஸ்ட்ல இருந்து உங்களோட பேரை ரிமூவ் பண்ணி விடுவோம். இவ்வளவுதான் இதுல முக்கியமான விஷயம். ஸோ அதே மாதிரி இப்போ இது நாங்கள் உதாரணத்துக்கு ஆர்டிஹெச்எஸ் இதுல டிஸ்பிளே பண்ணி காட்டுனாங்க. இதே மாதிரி ஹெல்த் ஜோன் லெவல்லையும் நீங்க ஸ்கூல்ல இருக்கிற டிஓஸ் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு சொன்னா ஜோனை செலக்ட் பண்ணி அந்த ஜோனு கூட நீங்க லாகின் ஆகி அதுல ஸ்கூல்ட நேமை செலக்ட் பண்ணி அதுல ட்ரான்ஸ்ஃபர் சப்மிட் பண்ண ஆக்களை நீங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு සබ්මිට් பண்ணுவீங்க. මෙතන අපි RDHS ට්‍රින්කෝ තමයි ඩෙමොන්ස්ට්‍රේෂන් විදියට පෙන්නුවේ. මේ විදියටම එඩියුකේෂන් සෙක්ටර් එකේ අධ්‍යාපන සෙක්ටර් එකේ සෝන් මගින් ලබා දෙන ඇප්ලිකේෂන් එකක් සෝන් යටතේ තියෙන ඉස්කෝල මගින් ඇප්ලිකන්ට් කවුරු හරි ඇප්ලිකේෂන් දාලා තිබුණොත් ඒකත් මේ වගේම ඔයාලා සෙලෙක්ට් කරලා ඒකටත් දැන් අපි කියපු විදියටම කටයුතු කරන්න වෙනවා. ஸோ இப்போ இவ்வளவுதான் இந்த போர்ட்டல்ல முக்கியமான விடயங்கள். මෙච්චරයි මේ පෝටල් එකේ වැදගත් වෙන්නේ. ඔයාලට වෙන ප්‍රශ්න මොකුත් තිබුණොත් නැත්නම් ගැටලු මොකුත් තිබුණොත් අපෑදිලි තැන් මොකුත් තිබුණොත් දැන්
කතා කරන්න පුළුවන්. එතකොට අපිට ඒකට උත්තර ලබා දෙන්න පුළුවන්. இவ்வளவு தான் இதுல நாங்க இன்றைக்கு கதைக்கிறதுக்கு எதிர்பார்த்த விடயங்கள். உங்களுக்கு ஏதாவது இதுல தெளிவின்மைகள் அல்லது ஏதாவது பிரச்சனைகள் ப்ராக்டிக்கலா ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருந்தா அதை நீங்க இப்ப கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுக்குரிய பதில்களை பெற்று தரக்கூடியதா இருக்கு. தேங்க்யூ. குட் மார்னிங் சார். நாங்க கொத்தூர் பிரதேசத்துல இருந்து வைக்கிறோம். 3 வருஷம் முடியாத ஆட்கள் போடலாமா இந்த இதுக்கு ஆன்சர்? சர்க்குலரா கிளியரா வாசிக்க சொல்லுங்க. அப்படி போடுற ஆக்களை சர்க்குலர்ல அப்படியே கிளியரான போட்டிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அந்த இன்னும் ஒரு கேள்வி, 2022ஆம் ஆண்டு 1ஆம் மாசம் 3ஆம் தேதி பிரான்ஸ் அந்த அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட அந்த டிஓ மார்க் போடலாமா? 5 வருஷம் முடியலையாமன்னு அவங்க 2 நாள் குறைதாமன்னு போடாம இருக்கிறாங்க. இல்ல இந்த 2 நாள் 1 மாதம் அதுகள் பிரச்சனை இல்லை, அவங்க போடலாம். சரி சார். அவங்கள இப்ப 5 வருஷம் முடிஞ்ச கார்டருக்குள்ள காட்ட வேணுமோ? அப்ளிகேஷன் போட்டாங்கன்னு சொன்னா வராது, அப்ளைட் லிஸ்டுக்குள்ள வந்துடும். போடலன்னு சொன்னா நீங்க 5 வருஷம் முடிகிற டீட்டெயிலுக்குள்ள காட்டலாம். டெலிபோன் அந்த பர்சனல் அந்த சப்ஜெக்ட் ஆபீசர் நம்பரை கொஞ்சம் தெரியல சார், சந்தேகம் ஆமா, இப்ப கடைசியில நாங்க சாட் பாக்ஸ்ல போடுவோம், அதை சாட்ல போட்டு விடுவோம். சரி சார். ஓகே சார். சாட்ல நாங்க இப்ப நம்பரை போடுறோம். இந்த நம்பருக்கு நீங்க කමියුනිකේට් பண்ணீங்கன்னு தெரியுது. මෙතන chat box එකේ අපි දානවා අපේ මොබයිල් නම්බර් එකක්. ඔයාලට ගැටලු මොකක් තිබුණොත් මේ මොබයිල් නම්බර් එකට ඔයාලා කතා කරලා පැහැදිලි කිරීමක් කරගන්න පුළුවන්. Excuse me, sir. Sir. Yeah. Yes, Oh, go ahead. my name is sir. டிஓ அப்பாயின்மெண்ட் ஒன்று நடந்தது சார். 2022 1/1 அவங்களோட அப்பாயின்மெண்ட். அவங்களோட இது வந்துட்டு அந்த முற்படுத்தி தான் கொடுத்திருக்காங்க. அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுப்பட்டிருக்கு 9ஆம் மாசம் கொடுப்பட்டிருக்கு பேக் டேட் பண்ணி. அவங்க 9ஆம் மாசம் தான் டியூட்டி அஷ்யூம் பண்ணிருக்காங்க. ஜனவரி 1 எஃபெக்ட் செய்யற மாதிரி. இப்போ இவங்க அப்ளிகேஷன் போடணுமா என்ன மாதிரி? அதுல கிளியரா சொல்றோம், ஆபீசர் கட்டுப்பாட்டை மீறிய ஏதாவது மருத்துவ காரணங்களுக்காக டிலேயா டியூட்டி அஷ்யூம் பண்ணுனா அது மட்டும்தான் கன்சிடர் பண்ணப்படும். மற்றும்படி எல்லாமே ஒன்று அந்த குறிப்பிட்ட வருடத்துலதான் நியமனம் கொடுக்கப்பட்டதாக கருதப்படும் என்று சொல்லியிருக்கோம். நாங்க சர்க்குலர்ல தெளிவா இருக்கு, ஒரு கதை வாசிச்சீங்கன்னா சரி. அந்த அவங்க விருப்பம் இல்லாட்டி சார் போட தேவையில்லையா? அந்த 2 நாள் குறையுதுன்னு சொல்லிட்டு அவங்க 5 வருஷம் முடியும் வரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம போட தேவையில்லையா? அவங்க இல்ல 2 நாள்ன்றது பெரிய ஒரு மேட்டர் இல்ல. சோ அப்படி போடலன்னா நீங்க 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ற அந்த லிஸ்டுக்குள்ள போடலாம். போட்டுட்டு எங்களுக்கு சப்மிட் பண்ணலாம். நாங்க தேவை இருக்கிற சந்தர்ப்பத்துல அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்றதா இல்லையான்றதை போர்ட் டிசைட் பண்ணும். சார், எக்ஸ்கியூஸ் மீ. சொல்லுங்க சார், அந்த ஏற்கனவே இப்போ சொல்லப்பட்ட பிரதேச சபைகள் எல்லாம் திணைக்கள தலைவர்கள் மாதிரி தான் இப்போ இந்த இதில் சொல்லப்படுது. ஆனால் சேக்குலர் இப்போ வந்த அந்த மினிட்ஸில் வழங்குது 7/2 திணைக்கள தலைவர் விண்ணப்பங்களை சரிபார்த்து உறுதிப்படுத்தல். அதில் சொல்லப்படுது உள்ளூராட்சி உதவியாளர்கள் ஏசிஎல்ஜி தான் அதை செய்யணும்னு சொல்லப்பட்ட போல இருக்குது. அதுல நாங்க ஸ்டார்ட்ல ஏசிஎல்ஜிக்கு தான் அது கொடுத்தது. பர்சனல் ஃபைல் ஏசிஎல்ஜிட்ட இல்லாதபடியா தான் நாங்க திரும்ப இதை மாத்தினாங்க. நான் அதற்கு அமெண்ட் பண்ணி திரும்ப ஒரு கேப்ஷனோட போடுறேன். சரி சார். ஓகே ஓகே, தேங்க்யூ. முதல்ல ஏசிஎல்ஜி தான் சப்மிட் பண்ணணும்னு டிசைட் பண்ணது. இப்போ ஆர்டிஹெச்எஸ் ஆஃபீஸ் மாதிரி ஆனா திரும்ப தான் எங்கட நோட்டீஸ் கொண்டு வரப்பட்டது. பர்சனல் ஃபைல்ஸ் அந்தந்த சபையில தான் இருக்கே தவிர ஏசிஎல்ஜி ஆஃபீஸ்ல இல்ல. அப்ப ஏசிஎல்ஜி ஆஃபீஸ்ல அதை கன்ஃபார்ம் பண்றது கஷ்டமண்டபடியா தான் திரும்ப நாங்க சபைக்கே பெர்மிஷன் கொடுத்துனாங்க. நான் அந்த சர்க்குலர் இருக்க அந்த கேப்ஷனை மட்டும் நான் ஒரு அமெண்ட் பண்ணி விடுறேன். சரி, தேங்க்யூ சார். ஓகே சார். குட் மார்னிங் சார். 2 விஷயம். ஒன்று, அதில் அந்த ப்ரெசன்ட் ஸ்டேஷன் சர்வீஸ் பீரியட் இப்போ இந்த இயருக்கு போடக்குள்ள நீங்கள் 31 டிசம்பருக்கு ஏற்ற மாதிரி கால்குலேட் பண்ணியிருக்கிறீங்களா, அல்லது அதில் நாங்கள் செலக்ட் பண்ணி அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணுமா? நீங்கள் அந்த காட்டின லிஸ்ட்ல அப் டு டேட்னு மாதிரி இருக்கு. நாங்கள் 31 டிசம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகுமா சார், அல்லது நாங்கள் அதை செலக்ட் பண்ணி போடணுமான்ற ஒரு விஷயம். மற்றது அந்த டேட் நீங்க செலக்ட் பண்ணாமலும் விடலாம். ஏன்னா எங்களுக்கு ஸ்டார்டிங் டேட் இருந்தா ஓகே, அது அண்டர்ஸ்டுட். இப்ப மட்டும் அங்கதான் இருக்கிறாங்கன்னு சொல்லி என்ன சார், நம்ம அதை வச்சு கொண்டு ஃபில்டர் பண்ண போறோம். அப்ப நோட் அப்ளை லிஸ்டுக்குள்ள அதை நம்ம 31 டிசம்பருக்கு செலக்ட் பண்ணாதான் சார் 5 இயர்ஸ் முடிச்ச ஆட்கள் அப்ளை பண்ணாம இருந்தா பார்க்கக்கூடியதா இருக்கும். அப்ப அதை ஒருக்கா யோசிங்க சார், அதை எப்படி செய்யறேன்றது ஒருக்கா. மற்ற சார் போர்ட்டல் அந்த இது 31 4 o'clock க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லி இருக்கிறீங்க. அதுல இப்போ அப்ளை பண்ற ஆளுக்கும் 4 o'clock போட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் செக்கிங்கும் 4 o'clock போட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்ன சார், சில ஆட்கள் கடைசி நேரம் வரைக்கும் செய்து கொண்டிருப்பாங்க. அப்ப நாங்க ஏண்டா அப்ளிகண்ட்டுக்கு 1 month டைம் கொடுத்துருக்கோம்.
30ஆம் தேதி பின்னேரம் 4 மணிக்கு தான் இருந்து அவர் அப்ளிகேஷனை ஃபில் பண்ண வேண்டிய எந்த தேவையும் இல்லை. இப்பயே அவங்க சப்மிட் பண்ணிருக்கலாம் அப்ளிகேஷனை. இந்த 31st 4:30ன்றது டிபார்ட்மெண்ட்டுக்கே தவிர டிபார்ட்மெண்ட் க்ளோசிங் டேட். ஓகே டிபார்ட்மெண்ட்டுக்கு எஸ் அப்ளிகண்ட் வழியா சப்மிட் பண்ணுவோம். அப்படி இல்ல லேட்டா சப்மிட் பண்ணா அதை நாங்க கன்சிடர் பண்ண மாட்டோம். பட் உங்களுக்கு தெரியும் இப்ப 5 years முடிஞ்சு அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணாலாட்டி அவங்க பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர்ல தூர போடப்படுவாங்க. அந்த லிஸ்ட்டுக்குள்ள அவங்க ஆட்டோமேட்டிக்கா போயிடுவாங்க. இந்த 1 month டைம் கொடுத்துருக்கு. லாஸ்ட் மொமெண்ட் நாங்க கிளியரா சர்க்குலர்ல சொல்லியிருக்கோம். லாஸ்ட் மொமெண்ட் மட்டும் வெயிட் பண்ணவே வேணாம்ன்றதை சொல்லியிருக்கோம். அப்ளிகண்ட் அதுக்கேற்ற மாதிரி நேர காலத்துக்கு உங்களுக்கு அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஏன்னா அவர் 4:30க்கு தான் தராருன்னா நீங்க ஆஃபீஸை திறந்து வச்சுட்டு கொண்டு இருக்க இல்லாத அவருக்கா ஒரு ஆளுக்காக. அதனால இந்த டெட்லைன் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கே தவிர அப்ளிகண்ட்டுக்கு இல்லை. ஓகே ஓகே தேங்க்யூ சார். மற்ற அந்த டேட் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணுங்க சார். அது எப்படி நாங்கள் செலக்ட் பண்றதா இல்லை சும்மா விடுறதா அந்த 31st December? கம்பல்சரி இல்ல, விருப்பம் சொன்னா 31st December. இல்ல நீங்க அது கம்பல்சரி இல்ல. பட் நீங்க செலக்ட் பண்ண போறீங்கன்னா 31st செலக்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. இல்லாட்டி அதில் நாங்க ஃபிக்ஸ் பண்ணி விடுவோம். டேட் அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டா சார் ஈஸியா இருக்கும் அது. சரி நாங்க அதை செய்து விடுறோம். ಓಕೆ ಓಕೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು. ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸರ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಗೆ අපිට පර්සනල් ෆයිල් එකේ පාර්ට් එක මොකක්ද කියලා පිට් එකක් අරගෙන ඇනොටේෂන් ෆයිල් කරනවද නැත්නම් මොනවාරි ડોකියුමන්ටේෂන් කොහොමද දෙන්නේ සර්? අපි ඔන්ලයින් එක කරනවා. එතන ඇප්ලිකන්ට් ඔප්ෂන් එකක් තියෙනවා. අපි කියලා තියෙනවා චෙක් ලේඛනයෙන් ඇප්ලිකේෂන් සබ්මිට් කරලා ආයතනට ආවෙන් පස්සේ ආයතන ඔක්කොම චෙක් කරලා ඔයාලගේ සිග්නේචර් එක එතන තියෙනවනේ HOD ගේ. ඒක තියුවෙන් පස්සේ ඇප්ලිකන්ට පුළුවන් එයාගේ පැත්තෙන් ගිහිල්ලා ඒක print out අරගෙන ඔයාලට බාර දෙන්න ෆයිල් එකට දාන්න. ඒක ඔයාලත් කරන්න පුළුවන්. ඒ වගේම ඇප්ලිකන්ට තමයි අපි මේ රෙස්පොන්සිබිලිටි එක දීලා තියෙන්නේ. HOD අස්සම් කරෙන් පස්සේ ඒක print out එකක් අරගෙන ෆයිල් එකට දාන්න කියලා ඔයාලට දෙන්න ඕනේ යාලා. හරි සර්. ඒකයි සර් NIC login වෙනකොට සර් මොබයිල් OTP එක මුකුත් දෙන්නේ නැහැ. NIC ගහලා ඩිරෙක්ට් යන්න පුළුවන් නේද සර් ඒක? මොකද තේරුන්නේ මට? ඩිපාර්ට්මන්ට් එකේ සර් ඩිපාර්ට්මන්ට් නාම යූසර් නේම් පාස්වර්ඩ් එකේ NIC ටයිප් பண்ணி ඔබ කොලම් තාර සර්. නෑ නෑ තනියම එහෙම යන්න බෑ. NIC plus department username password දෙන්නම වෙනවා. ඔව් දැන් තුනම දෙන්න ඕනේ. පාස්වර්ඩ් ඔව් NIC විතරයි ඒතර මොබයිල් OTP එකක් වගේ මොකක්ද ක්‍රියේට් කරන්න බැරි නෑ තාම අපි OTP එකට ගිහිල්ලා නෑ. NIC නම්බර එක එතන ඔයාලා ඇතුල් කරොත් ඔටෝමැටිකලි ඔයාලගේ විස්තර එතන තියෙන්න ඕනේ. ඩේටාබේස් එකේ තිබුණොත් විතරයි ඔයාලට එන්ටර් කරන්න වෙන්නේ. වෙන එක්කෙනෙක් උදාහරණයට පිට ඉන්න එක්කෙනෙක් එයාගේ IC නම්බරත් එක්ක මේක ඇතුලේ ජොයින් වෙන්න බෑ. ඩේටාබේස් ඒ නිසා තමයි අපි කිව්වේ කම්බයින්ඩ් සර්විස් සීනියර් ඔෆිසර් එක්කෙනෙක් වෙන්න ඕනේ මේකෙන් ලොගින් වෙන්න. ඇඩ්මින් ඔෆිසර් නැත්නම් CC නැත්නම් සීනියර් ඩෙවලොප්මන්ට් ඔෆිසර් ඒක ආයතන ප්‍රධානියා තීරණය කරලා එක්කෙනෙක්ට දෙන්න පුළුවන් එයාගේ IC නම්බර මගින් ලොග් වෙන්න කියලා. එතකොට එයාට ලබා දෙන්න ඕනේ යූසර් නේම් පාස්වර්ඩ්. ඒක අපි ආයතන ප්‍රධානියාට විතරයි ඒක ලබා දීලා තියෙන්නේ. ඒතකොට එයා තීරණය කරන්න ඕනේ කා මගින්ද මේක චෙක් කරන්න කියන එක. ඒතකොට ඒක කම්බයින්ඩ් සර්විස් ඔෆිසර් කෙනෙක්ම වෙන්න ඕනේ අනිවාර්යෙන් මේකට ලොගින් වෙන්නේ. Right. Anything else? சார் வணக்கம். நாங்கள் திருக்கோயில் வரையக்கல் அலுவலகத்துலேருந்து கதைக்கிறோம் சார். அந்த எங்கட அந்த ஸ்கூல் லிஸ்ட் வந்து ட்ராப் டவுன் லிஸ்ட்ல வருது இல்ல. ஸ்கூல் லிஸ்ட் எங்கட இன்ஸ்டிடியூஷன் மட்டும்தான் காட்டப்படுது. ஸ்கூல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் என்டர் பண்றதுல இல்ல அதுல வந்து உங்களுக்கு ஸ்கூல் லிஸ்ட் அதுல வராது. இப்போ அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த அப்ரூவல் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர்க்குள்ள வந்துரும் அவங்களோட அப்ளிகேஷன். ஆமா. அப்ப நீங்க ஸ்கூலை செலக்ட் பண்ண தேவையில்லை. அங்க அப்ரூவ் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப 10 ஸ்கூல்ல இருந்து 10 டிஓ போட்டிருக்காங்கன்னா அந்த 10 பேரோட டீடைலும் இதுக்குள்ள இருக்கு உங்களுக்கு. அந்த ஜோனுக்குள்ள உங்களோட திருக்கோயில் ஜோனுக்குள்ள இருக்கிற இப்ப 10 ஸ்கூல்ல இருந்து ஒரு 5 டிஓ 10 பேர் போட்டிருக்காங்கட்டா அந்த 10 பேரோட டீடைலும் வந்து அப்ரூவ் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர் அதுக்குள்ள நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல என்ன இஷ்யூன்னா சார் வந்து எங்களுக்கு பொத்தியில் தொடக்கம் அட்டாளச்சனை மட்டும் ஸ்கூல்ஸ் இருக்குது. அவங்க அவங்களோட இன்ஸ்டிடியூஷன் காட்டப்பட்டாலும் ஒரு ஆள் பொத்தியில வேலை செய்யும், ஒரு ஆள் அட்டாளச்சனையில வேலை செய்யும். அப்ப அதால அவங்களுக்கு இதுல பாதிப்பு வரலாம் தானே. அதுக்காக தான் ஸ்கூல் காட்டுனா நல்ல அதுக்கு மென்ஷன் பண்றது ஆப்ஷன் தான் நல்ல நான் இல்ல அதுல வந்து நீங்க இப்ப உங்களோட அப்ரூவல் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டு அதுல இந்த டீட்டெயில கிளிக் பண்ணீங்கன்னா அதுல இருக்கும் அவங்க எந்த ஸ்கூல்ல இருக்கிறாங்கன்ற டீட்டெயில்,
இதுக்கு முதல்ல எங்க வேலை செய்தாங்கன்ற டீட்டெயில் எல்லாம் இந்த அப்ளிகேஷன்ல பார்க்கலாம் உங்களுக்கு. அந்த அப்ளிகேஷனை பார்த்தா அவங்க அந்த இதைத்தான் காட்டியிருக்காங்க. சோனல் எடுகேஷன் திருக்கோயில் ஒரு அவன் வேலை செய்யறவங்க ஆல்ரெடி வந்து டிஎஸ் டியூஷனுக்குரிய ஸ்கூல் ஒன்று இல்லை. ஆனா இங்க இதைத்தான் காட்டப்பட்டிருக்கு. அதாவது சோனல் எடுகேஷன் திருக்கோயில் தான் அவங்களோட இன்ஸ்டிடியூஷன் காட்டப்படுது. இப்ப எங்களுக்கு உண்மையில அது அந்த அளவுக்கு மெட்டீரியல் இல்ல. இப்ப நாங்க ஜோன் வைஸா தானே ஆக்களை பாக்குறோம். ஜோன் வைஸா பாக்குறபடியே எங்களுக்கு பெரிய இஷ்யூ இல்ல. வேணும்னா நீங்க ஒன்று செய்யலாம். உங்களோட அந்த ரெக்கமெண்டேஷன் போடுவீங்க தானே அப்ளிகேஷன்ல, அதுல வேணும்னா நீங்க மென்ஷன் பண்ணி விடலாம். திருக்கோயில் ஜோன்ல வேலை செய்தாலும் இந்த ஸ்கூல் வந்து இந்த இடத்துல இருக்குன்றதை நீங்க மென்ஷன் பண்ணி விடலாம் எங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு. அடுத்து சார் இன்னொரு சந்தேகம் உண்டு. இப்ப எங்களோட ஸ்டாஃப் ஒரு சிலர் வந்து ட்ரிங்கோல எஜுகேஷன் மினிஸ்ட்ரி ப்ரொவின்சியல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன்ல வேலை செய்து போட்டு இப்ப சோனல் எஜுகேஷன் ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்க. இப்ப அவங்களுக்கு டோட்டல் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி கீழே சார் 5 years ஆகுது. அவங்க நோட் அப்ளை பண்ணாட்டி அவங்கள நோட் அப்ளை லிஸ்ட்ல காட்ட வேணுமா? இல்ல இப்ப அட்டாச்மெண்ட்ல இருக்கிறாக்களோட டீட்டெயில் எல்லாமே நாங்க இந்த அவங்களோட சர்வீஸ் பீரியடு கீழே திரும்ப கேட்டிருக்கோம் அட்டாச்மெண்ட் சம்பந்தமான விடயங்கள். அதுல அவங்க கட்டாயம் சார் இவங்க பெர்மனன்ட் ட்ரான்ஸ்ஃபர்ல வந்தாங்க. பெர்மனன்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொன்னா நாங்க செய்த ட்ரான்ஸ்ஃபரா? ஆமா, annual நாங்க transfer. செய்த ஆமா. பிபிஏ செய்த ட்ரான்ஸ்ஃபர் சொன்னா உங்கள்ட்ட வந்த அந்த டேட்ல இருந்தா நீங்க பீரியடை கால்குலேட் பண்ணுவீங்க. சரி சார். அட்டாச்மெண்ட்ல இருக்கிற ஆக்கள்னு சொன்னா அவங்க ட்ரிங்கோ தான், ட்ரிங்கோல அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேட்டியில அம்பாறையில அட்டாச்மெண்ட்ல இருக்கிறாங்கன்னு சொன்னா அட்டாச்மெண்ட் இடத்தை கன்சிடர் பண்ணுவோமே தவிர ட்ரிங்கோல வேலை செய்ததா அவங்கள கன்சிடர் பண்ண மாட்டோம். இல்ல சார். சரி சார். இவங்க 2 years எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில வேலை செய்து கூட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சோனல் எஜுகேஷன் ஆஃபீஸ்ல இப்போ 3 years வேலை செய்யறாங்க. அது அனுவல் டிரான்ஸ்ஃபருக்குள்ளால அல்லது வேற ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபருக்குள்ளால வந்திருந்தாங்கன்னு சொன்னா நீங்க அந்த உங்களோட ஆபீஸுக்கு வந்த டேட்ல இருந்தா கால்குலேட் பண்ணுவீங்க. சரி சார். සර් මම ප්‍රාදේශ සභාවේ. ஓகே. සර් දැන් 4 years 11 month වගේ තියෙන කට්ටිය සර් මේ කියන්නේ ඉල්ලන්නම ඕනේද ඉල්ලන්න නැතුව ඉන්න පුළුවන්ද? දැන් මාසයක් දවස් දෙකක් තුනක් නම් එයාලා ඉල්ලන්න ඕනේ. මාස 6කට වැඩි එහෙම තිබුණොත් ඉල්ලන්න අවශ්‍ය නැහැ. ලබන අවුරුදු දාන්න පුළුවන් එයාලට. හරි සර්. ரைட். වෙන මොකක්ද තියනවද? வேற ஏதாவது? சார் சார் நான் ட்ரிங்கோ ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸ். என்னன்னா எங்கட எம்ஏ ஒரு ஆள் இப்போ எங்கட ஜோனுக்கு வந்து 5 years ஆயிட்டு. ஆனா இடையில 2 years நோப்பை எடுத்துட்டு நின்றவ. அவ அப்ளை பண்ண தேவையில்லை தானே? இல்ல உங்களோட ஜோனுக்கு வந்து 5 years முடிஞ்சா? ஜோனுக்கு வந்து 5 years ஆயிட்டு இடையில 2 years நோப்பையில நின்றவ. அப்ளிகேஷன் போட சொல்லுங்க, இதையும் மென்ஷன் பண்ணி. ஏன்னா ஜோன்ல 5 years தான் நாங்க பார்ப்போம். நோ பேயும் எடுத்திருக்கிறது உங்களோட ஆபீஸ்ல இருந்து தானே, அதால 5 years கம்ப்ளீட் பண்ணதான் பார்ப்போம். அதனால சரி. அப்ப அப்படியானாக்களும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணணும். எஸ். ஓகே, தேங்க்யூ சார். සර් මම ලෑම් එකේ යෝ. ஓகே. සර් අපේ කෙනෙක් ඉන්නවා ඒක NIC නම්බර් එක දැම්මම NIC not valid කියලා එනවා. නමුත් අපේ කාඩර් එකේ ඉන්න එක්කනේ. ඒක අපිට මේ අපි දුන්න නම්බර් එකට කතා කරන්න චුට්ටක්. සමහර වෙලාවට එන්ටර් කරලා තියෙන NIC නම්බර් එක එක අංකයක් හරි වැරදි වුණොත් එතන ඇක්සස් දෙන්නේ නැහැ. ඒ කියන්නේ සමහර වෙලාවට එයා එන්ටර් කරනකොට වැරදි වෙන්නත් පුළුවන්. මෙතන සිස්ටම් එකේ ඔයාලා එන්ටර් කරලා තියෙන එකත් වැරදි වෙන්න පුළුවන්. ඒ නිසා අපිට චුට්ටක් මේ නම්බර් එකට අපි chat එකේ දාලා තියෙන note 7118447565 කියන නම්බර් එකට කෝල් එකක් දීලා ඒක නිරවුල් කරගන්න පුළුවන්. හරිද? හරි මම චෙක් කරා. ඕකේ. வேற ஒன்று இல்லைன்னு சொன்னா நாங்க கன்க்ளூட் பண்ணலாம் மீட்டிங்க. இதுல டெலிஃபோன் நம்பர் போட்டுக்கிறோம், வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கிறோம். நீங்க ஏதாவது டவுட் இருந்தா கேட்கறதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு எதுவும் தேவை என்று சொன்னா உங்களோட ஆபீஸோட பேர், என்ஐசி நம்பர், பெயர் இதுகளை போட்டு நீங்க வாட்ஸ்அப்ல போட்டுக்கொள்ளுங்க. දැන් කාට හරි දැනටමත් ඔයාලගේ යූසර් නේම් පාස්වර්ඩ් එක හම්බ වෙලා නැත්නම් මෙතන chat box එකේ අපි දාලා තියෙන WhatsApp නම්බර් එකට ඔයාලගේ ආයතනයේ නම,
ඔයාලගේ ඉල්ලීම් කරන නිලධාරියාගේ NIC number ඒ දෙකම බලන්න ඕනේ දාලා දැන් 9:03 ඉල්ලීම් බලන්න කරන්න පුළුවන් ඔයාලට ඔයාලගේ username password එක. තාම අවිල්ල නැත්තම්. ඒකටත් බලලා ඒට අවසෙන් පස්සේ අපිට contact කරන්න මේ number එකේ. ආරංචි වුණා අම්පාර ZD office, දෙයතකණ්ඩිය ZD office ඒ දෙකටම තාම අවිල්ල නැහැ කියලා. ඒ නිසා අදත් ඒටත් බලන්න. ඒට දවල්ෙන් පස්සේ ඒ කියන්නේ mail එක ඔෆිස් එකට ආවෙන් පස්සෙත් හම්බ වෙලා නැත්තම් අපිට මේ number එකට text එකක් දාන්න WhatsApp கொஞ்சம் ரஃப் போட்டுருக்காங்க 1.18 அளவுக்கு கிளம்புறேன் ரைட் வேற ஒன்று இல்லைன்னு சொன்னா நாங்க மீட்டிங்கை கன்க்ளூட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த முறை ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க ஆன்லைன்லயே எங்களோட அப்ளிகேஷன்ஸ் அதெல்லாம் கால் பண்ணி இருக்கிறபடியா உங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குது. உங்களோட ஸ்டாஃப்ட டீட்டெயில் சரியா அப்டேட் பண்ணப்பட்டிருக்கான்னு சொல்லி அதை ஒருக்கா சரியா கன்ஃபார்ம் பண்ணிட்டு லாஸ்ட் மொமெண்ட் மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேணாம். எல்லாரும் அப்ளை பண்ண பிறகு எங்களுக்கு சப்மிட் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ண வேணாம். உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்தா இமீடியட்டா அதை செக் பண்ணிட்டு அனுப்பிடுங்க. நீங்க அனுப்புனா உங்களுக்கு லோட் குறையும். ஸோ அதெல்லாம் லாஸ்ட் மொமெண்ட் மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேணாம். உங்களுக்கு எத்தனை அப்ளிகேஷன் ஒரு நாளைக்கு கிடைக்குதோ அதை நீங்க இமீடியட்டா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அப்படின்னா 30ஆம் தேதி மட்டும் அல்லது 31ஆம் தேதி மட்டும் நீங்க ஃபுல்லா எல்லாத்தையும் பெண்டிங்ல வச்சுட்டு கடைசி நேரத்துல ரஷ் ஆக வேண்டிய தேவை இருக்காது. මෙතන ඇප්ලිකේෂන් එක අපිට යොමු කරන සම්බන්ධව හැමදාම මෙතන වෙබ් එකට ගිහිල්ලා පෝටල් එකට ගිහිල්ලා ලොගින් වෙලා බලන්න ඇප්ලිකේෂන් කවුරු හරි සබ්මිට් කරලා තියෙනවද කියලා. එකක් තිබුණොත් නැත්නම් දෙකක් තිබුණොත් ඒක වහම යවන්න අපිට. අන්තිම මොහොත දක්වා ඔක්කොම ආවෙන් පස්සේ යවමු කියලා තියාගෙන ඉන්න එපා. එහෙම තියාගෙන හිටියොත් සමහර වෙලාවට අන්තිම මොහොතදී සිස්ටම් ලෝඩ් වෙන්න පුළුවන් එකක්. අනිත් එක ඔයාලටත් වෙන වැඩ අවිල්ලා සමහර වෙලාවට සබ්මිට් කරන්න බැරි වෙන්නත් පුළුවන්. ඒ නිසා එන ඇප්ලිකේෂන් එක ඒ දිනම චෙක් කරලා අපිට යවන්න කටයුතු කරන්න. එහෙම කරොත් අන්තිම මොහොතේදී එන රෂ් එක අඩු කරගන්න පුළුවන් අපිට. So HRI, with that information, let me extend my sincere gratitude for all the officers who have been participated for this meeting. So as this is the first time totally we are dependent on the online system. So give your due consideration and due diligence and make this transfer a successful one. Thank you very much and hope everyone can stay with us and whatever the assignment given to you, you will perform in an appropriate manner. Thank you and all the best. Thank you, sir.